प्रमादीन भवद्ग्रहं जीवात्मु अयम् एव सूत्रः। श्रिया पुष्ट्या गिरा कान्त्या विद्यया विद्यया शक्त्या मायया निषेवितम्। हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी। हरे कृष्ण माताजी, नमस्कार माताजी। माताजी வாழ்க வளமுடன்। हरे कृष्ण माताजी, माताजी नमस्कार। हरे कृष्ण माताजी, हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। माताजी வேற ஒரு எங்களுதுல ஸ்பீச்சிங் சென்டர் இனாகிரேஷன் பண்ணாங்க, அதனால நேத்து கிளாஸ்க்கு வர முடியல மாதாஜி. மாதாஜி பிரேயர் பண்ண. हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा। हरे कृष्ण माताजी, नमस्कार माताजी, प्रणाम कृष्ण माताजी, प्रणाम प्रणाम प्रणाम। हरे कृष्णा माताजी, சாமி கும்பிட்டேன். हरे कृष्ण माताजी, மாதாஜி हरे कृष्णा மாதாஜி நமஸ்காரம். நமஸ்காரம்। சாமி கும்பிட்டோம் மாதாஜி, ரொம்ப அழகா இருந்ததுங்க சாமி. எல்லா சாமி அழகா அழகா அப்படியே கண்ணுல வந்து எடுக்க முடியலைங்க மாதாஜி, அவ்வளவு அழகா இருந்ததுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு மேரேஜ் வந்திருந்தோங்க மாதாஜி, ஞாயிற்றுக்கிழமை. அப்படியே போய் கும்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழகா கூட்டம் மாதாஜி. மெம்பர்ஷிப் கார்டு சொன்னங்காட்டி விட்டுட்டாங்க மாதாஜி, முன்னாடியே விட்டாங்க மாதாஜி. 2-3 டைம்ஸ் வந்தோம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு யாரு விஜயகுமாரி மாதாஜி தான் கர கர கரன்னு சவுண்ட் வருது. மாதாஜி உங்களுக்கு மியூட் பண்ணிட்டேன் நானு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் இன்னைக்கு தேர்ட் கேண்டோ 32வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகம் இல்லையா? ஆமா மாதாஜி. ஓகே, எல்லா ரிவிஷன் நல்லபடியா போயிட்டு இருக்கு இல்லையா? மை ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ராதிகா மாதாஜி. ஸோ நாளைக்கு இன்னைக்கு வந்து டியூஸ்டே இல்லையா? நாளைக்கு வெட்னஸ்டே. நாளைக்கு 5:30 மணிக்கு உங்களுக்கு கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு இல்லையா? ஸோ பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஒரு 4:30 ஜாயின் ஆகுங்க. ஸோ தட் வில் கம்ப்ளீட் தட் பெண்டிங். இந்த லாஸ்ட் போர்ஷன் வந்து இட் வாஸ் சோ ஹெவி இல்லையா? ஸோ அந்த 18வது சாப்டர் 18ல ஒரு லாஸ்ட் பாகம் வந்து ஒரு வாட்டி நான் மெயின் பாயிண்ட்ஸ் அதை ரிவிஷன் பண்ணிட்டு நம்ம 19 நாளைக்கு முடிச்சிடலாம். ஸோ தட் நீங்க அஃபீஷியலா வந்து நீங்க பக்தி சாஸ்திரி முடிச்சிட்டீங்க கிளாஸஸ். ஸோ எக்ஸாம் மட்டும் எழுத வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ நீங்க எக்ஸாம் எழுதினீங்கன்னா அந்த வித்தின் 4-5 டேஸே நான் வந்து ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணி பிரபுஜிக்கு நான் அனுப்பிச்சு விட்டுடுவேன். ஸோ தட் நீங்க டெம்பிள் இனாகிரேஷன் வரும்போது உங்களுக்கு சர்டிபிகேட்ஸ் கிடைக்கும். ஓகே, हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. அதுக்குள்ள ஆனா நீங்க ரெசிடேஷன் எல்லாம் முடிச்சு ஹாப்பியா இருப்போம் மாதாஜி. தேங்க்யூ. நாளைக்கு 4:30 மணிக்கா மாதாஜி? நாளைக்கு 4:30 மணிக்கு. ஓகே மாதாஜி, நாளைக்கு 4:30 மணிக்கு. தேங்க்யூ. ஸோ நம்ம சொல்லணும் என்ன மாதாஜி?
4:30 மணிக்கு சொல்லிடுங்க எல்லாருக்குமே. ஐ திங்க் நாளைக்கு மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கணும். அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க, எப்பயும் ரைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ லெட் அஸ் கிவ் ஹர் ஆப்ஷன். ஓகே. ஸோ 19 சாப்டர் நீங்க வாசிங்க மாதாஜி. ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு மாதாஜி அதில். ஆமா, அந்த லாஸ்ட் பாகம் வந்து இட் இஸ் மோர் டெப்த். எனக்கு கூட ஃபுல் டயர்ட், ஏன்னா ஹோல் டே ஐ வாஸ். உங்க வாய்ஸே லோவா போயிடுச்சு அப்படியே. ஆமா, எனக்கு முடியாமலே என்னால சொல்ல முடியாம இருந்தது. எனக்கே ஒரு அந்த நிறைவு இல்லை அந்த லாஸ்ட் பாகம் மட்டும். அதனால அந்த லாஸ்ட் போர்ஷன் வந்து மீண்டும் வந்து ஒரு முறை வந்து சொல்லிடுறேன். அந்த லாஸ்ட் டாபிக் என்னது அது ஞாபகம். அந்த லாஸ்ட் டாபிக் மட்டும் ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாம். ஓகே. 19th சாப்டர் மாதாஜி வாசிக்கிட்டோம். பட் நான் ரிவிஷன் மட்டும் அந்த லாஸ்ட் டாபிக் ஒரு முறை பண்ணிடுறேன். பிகாஸ் ஐ வாஸ் நாட் எனர்ஜியே இல்லாம போயிடுச்சு, ஹோல் டே சுத்திட்டே வந்ததுனால. It has more attraction for living in the place where Krishna has his pastimes. அதாவது அவர் வாழ்ந்த இடம் இல்லையா, கோலோகம், கோகுலம், அந்த விருந்தாவனம், இந்த இடங்கள், மதுரா, துவாரகா, இந்த 3 இடங்களை பற்றி நாம இதுல வந்து மற்றும் அஷ்டசகி லீலை இதெல்லாம் பற்றி நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே. ஸோ கிவ் மீ சம் டைம். நான் இவ்வளோ பெருசா இருக்கிறத வந்து நான் பாயிண்ட்ஸ் மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ தட் நீங்க அதை அப்படியே இது பண்ணிக்கிறீங்க. இதுக்கு எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அதுல டோட்டலி டயர்டுன்றதுனால. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपीशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके. नाम इन्नैक्कु 11வது ஸ்லோகம் ஜெயராதா மாதவ பாடிட்டு பாயிண்ட் செஷன். ஜய ராதா மாதவ ஜெய ராதா மாதவ जय बिहारी, जय राधा माधव जय बिहारी. जय राधा माधव बिहारी, जय गोपी जनवल्लभा जय गोपी जन वल्लभा जय गोपी जनवल्लभा. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन.
यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुनातीरा यमुनातीरावनचारी यमुनातीरा वनचारी यमुनातीरावनचारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव जय बिहारी हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा हरे कृष्ण माताजी हरे कृष्ण माताजी பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நாம் இன்னைக்கு செஷனுக்கு போகலாம். 11வது பதம். ஆக்சுவலி இந்த இரண்ய கர்ப்பம் எனக்குடைய பகவானுடைய இந்த நாபி கமலத்தின் மீது தியானம், ஏன் அந்த ஹிரண்ய கர்ப்பத்தின் மீது தியானம் பண்ணுவாங்க, அதற்கான காரணம், ஏன் பகவான டைரக்டாவே வந்து தியானம் பண்ண மாட்டார்களான்னா, பிரம்மர் அந்த இடத்துல இருந்து தோன்றுவதால் அதனால வந்து இரண்ய கர்ப்பத்தின் மீது யாராவது வந்து தியானம் பண்றாங்கன்னா அது பிரம்மருக்கான ஒரு அவர் உற்பத்தியான இடத்துல இல்லையா. சோ அதனால சுயம்புவாக வந்து பிரம்மர் அந்த இடத்துல இருந்து தோன்றினார். அதனால வந்து பிரம்மரை யார் தியானிக்கிறாங்களோ அது வந்து இரண்ய கர்ப்பத்தின் மீது தியானிக்கிறதுக்கு சமம். அதனால்தான் அப்படிப்பட்டவர்கள் வந்து பிரம்ம உலகத்திற்கு வந்து செல்கிறார்கள். பிரம்மருடைய ஆயுட்காலம் வரைக்குமே அங்கே இருந்து மேலும் வந்து மகா பிரளயம் வரும் பொழுது அவர்கள் வந்து அதாவது பிரம்மருக்குள்ளேயே கூட அடைக்கலம் ஆகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த இதுல வந்து ரொம்ப வியாக்கியானத்துல வந்து ரொம்ப டீட்டெயிலா கொடுத்திருக்கிறது வந்து இதுதான். மேலும் ஹலோ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. மாதாஜி பிரம்மர் உடம்புக்குள்ளேயே அப்ப உள்ள போயிடுறாங்களா மாதாஜி? அப்படிதான் இதுல சொல்றாங்க. லெட்மி இன்னொரு வாட்டி நான் அந்த பிரபுபாதருடைய மாதாஜி கிருஷ்ணர் மாதிரி அவருக்குள்ளயும் அடக்குற மாதிரி இருக்கா மாதாஜி? அப்படி இருக்காது. என்னுடைய இது நாள் வரைக்கும் நாம படிச்சுட்டு வந்த ஒரு அர்த்தத்துல பார்க்கும் பொழுது அவரும் வந்து ஜீவாத்மா தான். அவரால் அடுத்தவங்களையுமே அதுவும் இல்லாம அவரும் டெம்பரவரி தான். ஆமா, அவரும் வந்து செல்ல வேண்டியதுதான். என்னுடைய இந்த இதுவரைக்கும் நாம படிச்சிருக்க கருத்துக்கள் பிரகாரம் பார்க்கும் பொழுது பிரம்மரோட சேர்ந்து அவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டிற்கு செல்வார்கள். அது வேணா பெர்ஃபெக்டா இருக்கும். இருந்தாலும் பிரபுபாதா அது வந்து சிலது வாணி கோட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஒரு இருக்கு. ஸோ அதை நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, அதர்வைஸ் ஐ வில் ஆஸ்க் சம்ஒன் ஹூ ஹஸ் ஆல்ரெடி ரெட் திஸ் ஸோ தட் அவங்களும் வந்து நமக்கு ஒரு தியான் செஷன் கொடுப்பாங்க இல்லையா.
இன்னும் சிலதெல்லாம் டவுட் வரும்போது நாம கண்டிப்பா கேட்டுக்கணும். ஆனா பிரம்மா இஸ் ஆல்சோ ஏ ஜீவாத்மா, அது மட்டும் 100%. ஸோ அவருக்குள்ளேயே போய் அடங்குறது என்பது கண்டிப்பா பிரம்மனின் உடலில் வந்து நுழைகின்றது கிடையாது இந்த இடத்துல. சோ அவர்கள் பகவான் பிரம்மனின் உலகத்துல வேணா இது இந்த இடத்துல வந்து இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் இது. ஆனா அவர்கள் இந்த பிரம்மருடைய உலகத்தை விட்டு செல்லும் பொழுது அவரோட சேர்ந்துதான் வந்து வைகுண்டத்தை அடைகிறார்கள். இதுதான் அதனுடைய உண்மையான தாத்பரியமே. இருந்தாலும் ஒரு முறை நம்ம அதை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் 10வது ஸ்லோகம். ஏன் ஹிரண்ய கர்ப்பன்றதுக்கு வந்து உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஹிரண்ய கர்ப்பத்தின் மீது ஒருத்தர் வந்து தியானம் கண்டிப்பா நார்மலா விஷ்ணு பக்தர்களா இருக்கிறவங்க வந்து ஹிரண்ய கர்ப்பத்தின் மீது அவர்கள் இருக்காது. பகவானுடைய திரு பாதங்கள் தான் நமக்கு எல்லா இடத்துலயுமே பாகவதம் நமக்கு சொல்லி கொடுக்குது இல்லையா? இது சமலம் புராணம் நமக்கு என்ன சொல்றது? நமக்கு வந்து இந்த புராணத்தை நம்ம வாசிக்க வாசிக்க பக்தியை வந்து எவ்வாறு வந்து பக்குவமாக செய்யறது, செயல்படுத்துவது, அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப் இல்லையா? ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து இறுதி இலக்கை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இந்த வாசிக்க வாசிக்க அந்த இறுதி இலக்குக்கு அடையறதுக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாமே தானாகவே வந்து நிகழ ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய சுபாவம் இதுல எல்லாத்துலயுமே வந்து பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களாகவே நாம செய்யறதுக்கு கண்டிப்பா முயற்சி செய்வோம். அதனால அந்த பாகவதத்தை நாம என்றைக்குமே விடக்கூடாது. பாகவதத்தை கடைசி மூச்சு இருக்கிற வரைக்குமே நாம பாகவதத்தை கண்டிப்பா வாசிக்கணும். அதுதான் நமக்கு வந்து நன்மையான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மை என்பதை விட நித்தியமான ஒரு இலக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பெர்மனண்டா நமக்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆர் சம் ரிலீஃப்னு கூட சொல்ல வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கிறது வந்து கடினமான சுச்சுவேஷன் தான். ஆனாலும் இதையும் நாம பக்குவமாக செய்வதற்கு தான் பகவான் நம்மளை இங்க அனுப்பிச்சிருக்காரு. இங்க பக்குவம் ஆயிட்டாதான் நம்ம மேல உலகத்துல போயிட்டு ஃப்ரீடமா வந்து அவருக்கு திருத்தொண்டு புரிய முடியும் இல்லையா? அதற்கான தயார் அதாவது பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து நம்மள நாம தயார்படுத்திக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாம இந்த இடத்துல we are practicing. நாம இங்க என்ன பக்தி சேவையெல்லாம் செய்யறோமோ அதை கண்டிப்பா விடுதலை என்று ஆன பிறகு நம்ம பகவானுக்கு அந்த இடத்தையும் அதே போய் செய்வதற்கான பிராப்தம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலதான் பக்தி தொண்டு பண்ணும். எந்த பிறவில இல்லாட்டாலும் அடுத்த பிறவிலாவது நமக்கு கரெக்ட், நமக்கு தெரியாது. நம்ம அது பகவானுடைய கருணை, நீங்க அப்படி நினைக்கவே வேண்டாம். பகவான் எப்படி கருணை கொடுப்பாருன்னு தெரியாது. ஏன் அது நெக்ஸ்ட் பிறவிலும் கொடுக்கலாம், இந்த பிறவிலேயே கொடுத்துடலாம். நம்ம யாருக்காவது ஒண்ணு தானம் கொடுக்குறோம்னா இது பிளான் பண்ணி நம்ம ஒண்ணும் கொடுக்குறதில்ல. ஏதோ ஒண்ணு டக்குன்னு இதை வந்து இவங்களுக்கு கொடுக்கணும்னு மனசு வந்துருது, நம்ம கொடுத்துடுறோமா இல்லையா? எல்லா டைம்லயும் பிளான் பண்ண மாட்டோம். சில டைம்ல வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வருவோம் இல்லையா? சில சமயத்துல வந்து எமர்ஜென்சி ரிக்குவயர்மெண்ட் மாதிரி நம்ம வந்து அங்க நிவாரணம் வந்து வழங்கப்படும் இல்லையா? இப்ப புயல் இதெல்லாம் வரும்போது அதெல்லாம் பிளான் பண்ணி கொடுக்குறாங்களா மக்களுக்கு இல்லையா? பௌதிகத்துல கிடையாது இல்லையா? அதே மாதிரிதான் பகவானும் வந்து எல்லாம் அவர்கிட்ட இருந்தா நாமளும் கத்துன்னு இருக்கிறதே. ஸோ அங்க இருக்கக்கூடிய ரோல் மாடல் தான் நாம இந்த இடத்துல என்ன பண்றோம், இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஆனா அது சரிவர இம்ப்ளிமெண்ட் பண்றது, அதை நாம கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணா இது மேன்மையான, இதுவே ஒரு மேன்மையான உலகமாக தான், தற்காலிகமா இருந்தாலும் இதுவே ஒரு மேன்மையான உலகமாகத்தான் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, சோ நம்ம இப்போ 11வது ஸ்லோகம் ஜெயமஹாலட்சுமி மாதாஜி வாசிங்கோ. அததம் சர்வபூதானாம் பத்மேஷு கிருதாலயம் சுதானுபாவம் சரணம் ரஜபாவேன பாமினி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆததம் சர்வபூதானாம் ஹிருத்பத்மேஷு கிருதாலயம் ஸ்ருதானுபாவம் சரணம் பிரஜபாவேன பாமினி. அதனால் தம் பரமபுருஷ பகவான் சர்வபூதானாம் எல்லா வாழும் உயிரினங்களின் கிருத்பத்மேசு இதய கமலங்களில் கிருத ஆலயம் தங்கும் ஸ்ருத அனுபாவம் நீங்கள் கேட்ட சிறப்புகளுக்குரியவை சரணம் திருவடி நிழலிடம் பிரஜ செல் பாவேன பக்தி தொண்டில் பாமினி என் அன்பு அன்னை. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை எழுதியவர் ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். அதனால் என் அன்பு அன்னையை எல்லாருடைய மனத்திலும் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவானின் திருவடி நிழலை பக்தி தோண்டினால் நேரடியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பொருளுரை முழுவதும் கிருஷ்ண உணவு நிலையில் பரமபுருஷ பகவானுடன் நேரடி தொடர்பு கொண்டு ஒருவர் காதலனாக பரமாத்மாவாக
மகனாக, நண்பனாக அல்லது தலைவராக அவருடன் கொண்ட நிலையான தொடர்பை நீட்டிக்க முடியும். ஒருவர் பலவித வழிகளில் பகவானுடன் கொள்ளும் உன்னதமான உறவை மீண்டும் நிலைநாட்ட முடியும். அந்த உணர்வு உண்மையானது ஆகும். மாயாவாத தத்துவங்களின் ஒருமை மற்றும் வைஷ்ணவ தத்துவவாதிகளின் ஒருமை இரண்டும் வேறுபட்டவை. மாயாவாதி மற்றும் வைஷ்ணவ தத்துவவாதிகள் இருவரும் பரமனுடன் இணைய விரும்புகின்றனர். ஆனால் வைஷ்ணவர்கள் தங்கள் அடையாளத்தை இழப்பதில்லை. அவர்கள் காதலன், பெற்றோர், நண்பன் அல்லது தொண்டனாகிய அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்ள விரும்புகின்றனர். ஆன்மீக உலகில் தொண்டனும் தலைவரும் ஒன்றே. அதுவே முழுமையான நிலையாகும். தொண்டன் தலைவர் என்று உறவாய் இருந்தாலும் தொண்டனும் தொண்டினை பெறுபவரும் அதே நிலையில் நிற்கின்றனர். அதுவே ஒன்றிய நிலை. கபிலரது அன்னை எந்த மறைமுக முறைமையும் மேற்கொள்ள தேவையில்லை என்று கபிலர் அறிவுறுத்தினார். அவள் ஏற்கனவே நேரடி முறையில் உள்ளாள். ஏனெனில் பகவான் அவள் மகனாக பிறப்படுத்தியுள்ளார். உண்மையில் முழுமையடைந்த நிலையில் உள்ள அவளுக்கு மேலும் அறிவுரை தேவையில்லை. கபிலதேவர் அதே வழியில் தொடரும்படி அறிவுறுத்தி தம் அன்னையை பாமினின்று விழித்தார். தேவகூதி கபில பகவானால் பக்தி தொண்டை கிருஷ்ண உணவு நிலையை நேரடியாக எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டாள். ஏனென்றால் அந்த உணர்வு நிலையின்றி ஒருவர் மாயையின் பிடிகளில் இருந்து விடுதலை அடைய முடியாது. ஹரே கிருஷ்ண மதன். தேங்க்யூ மதன். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு கடைசி வார்த்தை. நாம பக்தி உணர்வுல இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய இக்கட்டுல இருந்து நம்மளால வெளியில வர முடியாது. அதாவது பௌதீகத்தை நாம பௌதீகமாக இருக்கும் பொழுது கூட சில சமயத்துல சங்கடங்கள் இருக்கும், சில சமயத்துல நன்மைகள் இருக்கும் இல்லையா? ஆனாலும் அதை ஆன்மீகம் கொண்டு, ஆன்மீக நோக்கத்தோடு அந்த சங்கடங்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே எங்கிருந்து வருது இந்த ப்ராப்ளம், ரூட் காஸ் அப்படிங்கறத நம்ம சொல்லலாம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், வீட்டுல பிள்ளைங்க அதாவது தேர் நாட் பர்ஃபார்மிங் வெல், நல்லா படிக்கிறது இல்ல, சோம்பேறித்தனமா இருக்காங்க, நல்ல ஒழுக்கங்களை கத்துக்க முடியல அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு கண்கூடா தெரியறது, நாம பார்க்கிறோம். ஆனா அது எங்கிருந்து வருது அப்படிங்கறத நாம பார்க்கணும். அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் இல்லையா, இப்படி ரூட் காஸ் இதெல்லாம் அனலைஸ் பண்ணணும் நம்ம. ஸோ இது எல்லாமே ஆன்மீகத்தின் தரப்பில் வரும்பொழுதுதான் நம்ம இதை அனலைஸ் பண்ண முடியும். அதே பௌதிகத்தின் தரப்புல ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதை கட் ஷார்ட் பண்ணு, அதை கட் ஷார்ட் பண்ணு, எதை குறைச்சாலுமே இன்னொரு ஆப்ஷனுக்கு தான் அந்த பிள்ளைங்க போவாங்க இல்லையா? இப்ப நீங்க சிஸ்டமை ஷட் டவுன் பண்ணி வச்சிட்டீங்கன்னாக்கா மொபைல் போனை எடுத்துட்டு விளையாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்று இல்லை என்றால் இன்னொன்றில் அவர்கள் ஆப்பர்ச்சுனிட்டி பௌதிகத்துல பௌதிக செயல்கள்ல அவர்கள் ஆனந்தத்தை, அதுவே ஆனந்தம் என்று என்ன நினைப்பவர்கள் அவர்கள் இல்லையா? அதாவது மொபைல் கேம் ஆடுறது, சிஸ்டம் கேம் ஆடுறது, இந்த மாதிரியான செயல்கள்ல தான் அவங்க ஈடுபடுறது. இது எக்ஸாம்பிளா சொல்றேன். ஆனா இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னாக்கா அவர்களுடைய பழக்க வழக்கங்கள். நாம பெற்றோர்கள் கண்டிக்கிறத ஸ்ட்ரிக்டா கண்டிக்காம போகக்கூடிய தன்மை இல்லையா? இதனால் நம்ம இவ்வளவு பேசுறோம், ஆனா நாம கூட சில சமயத்துல சறுக்கித்தான் விழறோம். சறுக்காமல் இல்லை. ஏன்னா அதிகமா நாம அதாவது கடினமான வார்த்தைகள் சொல்வதற்கு நமக்கு தயக்கம் இருக்கிறது. அதனாலதான் சொல்றது இல்லை. மோர் தென், அதாவது அன்பை விட இந்த தயக்கம் தான் நம்மள பிள்ளைகளுக்கு நல்வழிப்படுத்த முடியாம ஒரு சுச்சுவேஷனுக்கு வருது. அவங்கள ஏன் ஹர்ட் பண்ணணும் அப்படின்லாம் நான் நினைக்க ஆரம்பிக்கிறேன். ஆனா அதையே நீங்க பொறுமையா எடுத்து சொன்னா சில பிள்ளைகள் கண்டிப்பா எடுத்துப்பாங்க. ஆனா அது சில பிள்ளைகளுக்கு அது ஏறவும் ஏறாது. அப்படிப்பட்ட பிள்ளைகள் அவங்களே விழுந்து எழுந்து வந்தால் ஒழிய அவங்க வாழ்க்கையில நல்லது கெட்டதெல்லாம் கத்துக்கவே முடியாது. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதனால பௌதீகத்தை பௌதீக கண்ணோட்டத்தோட நோக்கிறது வேற, பௌதீகத்தை ஆன்மீக கண்ணோட்டத்திலிருந்து, அதாவது உள்ளதை உள்ளபடி இருக்கக்கூடிய கண்ணோட்டத்தோட நோக்கிறது வேற. நாம அந்த மாதிரி ஒரு செகண்டா இருக்கக்கூடிய அதை நாம அபிவிருத்தி செய்துக்கணும். அப்ப நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பக்குவத்தை கொடுக்கும். அது எவ்வாறு வரும்? நாம பக்தி உணர்வுல இருந்தா மட்டும்தான் வரும். பக்தி உணர்வு இருந்து பகவானுக்கு நாம திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் நம்மளால எந்த ஒரு செயலுமே ஆன்மீக கண்ணோட்டத்திலிருந்து நம்மளால நோக்க முடியும். இல்லைன்னா பௌதீகத்தை பௌதீக கண்ணோட்டத்திலே நோக்கி அதே அதாவது இந்த காம குரோதம் என்பது இம்மீடியட்டா நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? கோபம் இம்மீடியட்டா வந்துடும். ஏன்னா பௌதீகத்தை பௌதீகமாக நோக்கும் பொழுது நம்ம அப்ளை பண்ணக்கூடிய விதமும் அதே மாதிரிதான் இருக்கும். மனசும் அந்த பௌதீகத்துலதான் லயிக்கும், புலன்களும் அதே மாதிரிதான் செயல்படும், புத்தியும் அதே மாதிரிதான் செயல்படும். அதே ஒரு ஆன்மீகத்து கண்ணோட்டத்துல இருந்தாக்கா பொறுமையோடு நாம செயல்படும் இல்லையா? அதனுடைய
பேக்ரவுண்ட் என்ன, எங்கிருந்து இது வந்தது, எதனால இந்த சுச்சுவேஷன் வந்தது, இதெல்லாம் நம்ம அலசி ஆராயும். எந்த இடத்துல நம்ம கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு சூழ்நிலையை வந்து 2 விதமாக ஆளலாம். ஒன்று பௌதிக விதத்துல ஆளலாம், இல்லைன்னா அதாவது ஆன்மீகத்திலிருந்து நாம செயல்படலாம். ஆனா ஆன்மீகத்துல இருந்து செயல்படும் பொழுது நமக்கு வந்து பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. மீண்டும் அந்த மாதிரி ஒரு தவறு வந்து ஏற்படாம இருக்கிறதுக்கான முயற்சியில வந்து நாம கண்டிப்பா ஈடுபட முடியும். ஆனால் அதையே நாம பௌதீகத்தை நம்ம பௌதிக செயல்களாகவே நாம பாவித்து செய்தால் நம்ம அதே தவற மீண்டும் மீண்டும் செய்துட்டு இருந்தாலும் அதே சொல்யூஷனா தான் நம்ம தேடிட்டு இல்லையா? இதுதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த உணர்வு நிலை இன்றி ஒருவர் மாயையின் பிடிகளில் விடுதலை அடைய முடியாது. அப்ப நாம கடைசி வரைக்குமே வந்து கட்டுண்ட நிலையில தான் இருக்கணும் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதத்தம் சர்வபூதானாம் பத்மேஷு கிருதாலயம் ஸ்ருதானுபாவம் சரணம் பிரஜபாவேன பாமினி. அதனால் தம் பரமபுருஷ பகவான் சர்வபூதானாம் எல்லா வாழும் உயிரினங்களின் ஹிருத் பத்மேஷு இதய கமலங்களில் கிருத ஆலயம் தங்கும் ஸ்ருத அனுபாவம் நீங்கள் கேட்ட சிறப்புகளுக்குரியவை சரணம் திருவடி நிழலிடம் பிரஜ செல் பாவேன பக்தி தொண்டில் பாமினி என் அன்பு அன்னையே. அதனால் என் அன்பு அன்னையே, எல்லோருடைய மனதில் அமர்ந்திருக்கும் பரமபுருஷ பகவானின் திருவடி நிழலை பக்தி தொண்டினால் நேரடியாக எடுத்துக்கொள்ளுங்கள். திஸ் இஸ் த அட்வைஸ் இல்லையா? இது தேவகூதிக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். லெட் அஸ் டேக் த ஸ்பிரிச்சுவல், தட் இஸ் டிவோஷனல் சர்வீஸ் வந்து நாம எடுத்துட்டு செஞ்சா ஆட்டோமேட்டிக்லி கர்ம ஞானம் இதெல்லாம் பக்குவம் அடையிறது எல்லாமே தன்னின் தானாகவே அமையப்பெறும். அதற்காக நாம பிரத்யேகமா வந்து முயற்சி செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. முழுதும் கிருஷ்ண உணர்வு நிலையில் பரமபுருஷ பகவானுடன் நேரடி தொடர்பு கொண்டு ஒருவர், அதாவது 5 types ஆஃப் ரசாஸ் இல்லையா? காதலனாக, அதே மாதிரி வந்து இது வந்து தாஷ்யம் பரமாத்மாவாக, மகனாக வாத்சல்யம் நண்பனாக, அதுக்கப்புறம் வந்து நண்பன், அடுத்து வந்து நண்பன் வந்து சாக்கியரசா இப்படி, மற்றும் தலைவராக தொண்டன். ஸோ பரமாத்மாவாக என்று பார்க்கும்பொழுது அது சாந்தரசா வரலாம். அதாவது அங்க எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, வெறுமனே பரமாத்மா. ஆனா தொண்டன் என்று எடுத்துக்கும் பொழுது நாம், அதாவது தொண்டை ஏற்பவர்கள், தொண்டு புரிபவர்கள் இல்லையா? இந்த நிலை வரும் நமக்கு. ஒருவர் பலவித வழிகளில் பகவானுடன் கொள்ளும் உன்னதமான உறவை மீண்டும் நிலைநாட்ட முடியும். ஸோ ரிலேஷன்ஷிப், அந்த உணர்வு உண்மையானது ஆகும். மாயாவாத தத்துவவாதிகளின் ஒருமை மற்றும் வைஷ்ணவ தத்துவவாதிகளின் ஒருமை ஒன்றும் இரண்டும் வேறுபட்டவை. மாயாவாதி மற்றும் வைஷ்ணவ தத்துவவாதிகள் இருவரும் பரமனுடன் இணைய விரும்புகின்றனர். ஆனால் வைஷ்ணவர்கள் தங்கள் அடையாளத்தை இழப்பதில்லை. ஏன்னா ரிலேஷன்ஷிப் பரமனுடன் இணைவது எப்படின்னா, எப்படி பீஷ்ம தேவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது மனது அளவுல வந்து பகவானுடைய ரூபம், செயல்கள், லீலைகள் இல்லையா, அதையெல்லாம் எண்ணிக்கொண்டு தாட்ஸ்ல தான் அந்த சமாதி நிலையில இருக்கும் பொழுது இறைவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய லீலைகளை எல்லாம் எண்ணிக்கொண்டே அவர்கள் வந்து பகவானுடைய திருநாட்டை அடைகிறார்கள். சோ அங்கே சென்று அவர்கள் திருத்தொண்டு புரிகிறார்கள். ஆனா மாயாவத தத்துவவாதிகள் அப்படி கிடையாது, வெறுமனே பிரகாசம் அந்த பிரம்ம ஜோதியில போய். ஆனால் கனல ஒண்ணும் வரமாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 கிருஷ்ணா. சோ பக்தி தொண்டில் இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் வந்து பகவானுக்கு இணையறதுன்னு, அங்கேயும் அதே மாதிரிதான் மர்ஜிங்ன்னு தான் சொல்லியிருப்பாங்க, இறைவனோட இணையறதுன்னு. ஆனா எந்த மாதிரி மர்ஜிங்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவனோடு வந்து நாம வந்து பக்தி தொண்டுல அவரை எண்ணிக்கொண்டு இல்லையா, அவருடைய செயல்களை எண்ணிக்கொண்டு, அவருடைய லீலைகளை எண்ணிக்கொண்டு, அவருடைய ரூபத்தை எண்ணிக்கொண்டு, அவருடைய திருப்பாத கமலங்களை எண்ணிக்கொண்டு இவ்வாறு நாம பக்தி தொண்டை நாம ஆற்றினோம் என்றால் அவருடைய திருநாட்டை அடைகின்றோம். அங்கேயும் நமக்கு செல்லும் பொழுது, அதாவது திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை வந்து பகவானே நமக்கு அனுகிரகிக்கிறார். அதை விடுத்து மாயவாத தத்துவங்கள் மாதிரி இணையறது என்பது பிரம்ம ஜோதிர்ல மட்டும்தான் நம்மளால இலக்கு வேறு, அதை நாம தெரிஞ்சுக்கணும். அதனால் வைஷ்ணவர்கள் தங்களுடைய அடையாளங்கள் ஆத்ம ரூபத்தை என்றைக்கும் இழப்பதில்லை. ஆனால் மாயவாதிகள் அந்த பிரம்ம ஜோதியில் சென்று கலந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சோ இன்ஃபேக்ட் அவங்க ஆத்ம ரூபத்தையுமே வந்து இழந்தது, அதாவது ரூபத்தை கொண்டு அவங்க வந்து எந்த சேவையும் புரியாத ஒரு நிலைக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். தே ஆர் நாட் விஷிங் இல்லையா, பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த ஆவல் எல்லாம் எதுவுமே கிடையாது.
இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை அடையக்கூடியதுதான் அவங்களுடைய நோக்கம். சோ அதனால என்ன இருக்கு லாபம் இல்லையா? சோ ஒண்ணுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை விட்டு போறது மட்டுமே இலக்கா வச்சுட்டு இருந்தா அப்போ இந்த பௌதீகத்தை கண்டு நமக்கு அச்சம் இல்லையா, பௌதீகத்தை கண்டு வெறுப்பு, இந்த மாதிரியான நிலைகள் தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பக்தி தொண்டுல போனோம்னாக்கா நமக்கு இந்த இடத்துல விருப்பம் வெறுப்பு கொள்வதற்கு எதுவுமே இருக்காது. இருந்த வரைக்கும் உபயோகப்படுத்திட்டு விட்டு சென்று விடுவோம். அப்ப சுலபமாக நம்மளால பற்றின்மையை வளர்த்து கொள்ள. ஆன்மீக உலகில் தொண்டனும் தலைவரும் ஒன்றே. ஏன்னா நம்ம எல்லாம் பின்ன பகுதிகள், பகவானிடமிருந்து தோன்றியவர்கள் இல்லையா? இந்த ஆத்ம ரூபத்துல நித்தியமானவர்கள், பகவானும் நித்தியமானவர் என்பது அந்த ஒரு நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது தலைவரும் தொண்டனும் ஒன்றே. ஸோ தட் இஸ் த குவாலிட்டி இல்லையா, அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க, பண்பு இல்லையா, பண்பால இருவருமே ஒன்றானவர்கள் நித்திய தன்மையில். அதுவே முழுமையான நிலையாகும். அதுதான் பூரணம் என்று சொல்லப்படுகிறது. தொண்டன் தலைவர் என்று உறவாய் இருந்தாலும் தொண்டனும் தொண்டினை பெறுபவரும் அதே நிலையில் நிற்கின்றனர். இதுவே ஒன்றிய நிலை இல்லையா? அச்சிந்த பேத அபேத தத்துவம் இல்லையா? அபேதா அப்படின்னாக்கா அதாவது பேதா மீன்ஸ் பேதம் இல்லை என்று பொருள். சோ இயல்பினால் நித்திய தன்மையினால் ஜீவாத்மா பரமாத்மா இருவருமே தான் இல்லையா? பேதம் என்பது வேறுபாடு. எந்த இடத்துல வேறுபாடு கிடைக்கும்னாக்கா வைபவங்கள் இல்லையா, பகவானுடைய ஆற்றல்கள் என்று எண்ணி பார்க்கும் பொழுது நாம ஒரு அணு ஆத்மா, அவர் ஒரு விபு ஆத்மா அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுருக்கோம். அதனால அங்கதான் வேறுபாடு வரும். அளவிட முடியாத நிலை, அச்சிந்தியா இல்லையா, இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம புலன்களாலேயே நம்மளால அளக்க முடியாது அந்த அளவுக்கு பகவானுடைய வைபவங்கள். ஆனா நாம ஒண்ணுமே கிடையாது அவர் முன்னாடி. அந்த வேறுபாடு நாம பார்க்கின்றோம். கபிலரது அன்னை எந்த மறைமுக முறையும் மேற்கொள்ள தேவையில்லை என்று கபிலர் அறிவுறுத்துகின்றார். அதாவது கர்ம ஞானம் இதெல்லாம் நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை. புலன்களை அடக்கிறது, ஞானம் பயிற்சி செய்யறது, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டார். அவர் ஏற்கனவே நேரடி மடியில் உள்ளாள். ஏன்னா அவர் அதாவது தன்னுடைய கணவருக்கு அவருடைய இறை தொன்றுக்காக இவள் பணிவிடை செய்தவள். அதனால பக்தியிலுடைய அந்த செயல்பாடுகள் என்ன என்பது அவளுக்கு முன்னாடியே தெரியும். அதனால அந்த நிலையில அவள் நிலை பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். கபில தேவர் அதே வழியில் தொடரும்படி அறிவுறுத்தி தன் அன்னையை பாமினி என்று விழித்தார். பாமினி என்று கூப்பிடுறார். தேவஹூதி கபில பகவானால் பக்தி தொண்டை கிருஷ்ண உணர்வு நிலையை நேரடியாக எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டாள். ஏனென்றால் அந்த உணர்வு நிலைதான் ஒருவர் இந்த மாயை பிடியிலிருந்து விடுதலை பெறும். ஸ்லோகம் மல்லிகா மாதாஜி வாசி. ஆத்ய ஸ்திர சரணாம் யோ வேத கர்ப்பா சஹர்ஷிவி வேதா திருஷ்டாபிமானேன நிஹ சங்கேனாபிகர்மணா கர்த்ருத்வாஸ்த குணம் பிரம்ம புருஷம் புருஷர்ஷவம் சா சம்ருத்யா புனः கால காலேன ஸ்வரமூர்த்தினா ஜாதே குணவ்யதிஹரே யதா பூர்வம் பிரஜாயதே ஐஸ்வர்யம் பரமாஷ்டேயம் பாரமேஷ்டயம் சாதேவி தர்ம விநிர்மிதம் நிஷேவ்யா புனராயாந்தி குணா வெதிகரே சதி. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण। आद्य स्थिर सराणां यो वेद गर्भ सगर्षिभिः योगेश्वरैकुमारात्यै सिद्धैर्योग प्रवर्तकैः वेददृष्ट्वाभिमानेन निःशङ्केनाभिकर्मणा कर्तृत्वात् सगुणं ब्रह्म पुरुषं पुरुषर्षभं स संस्मृत्य गुणकाले कालेन स्वरं मूर्तिना जाते गुणव्यधिकरे यदा पूर्वं प्रजायते ऐश्वर्यं पारमेष्यं च एवि सर्व विनिर्मितं निषेव्य गुणरायान्ति गुणव्यधिकरे सति. ஆத்ய படைப்பவர் பகவான் பிரம்மா, ஸ்திர சரானாம் அசையா மற்றும் அசையும் வெளிப்பாடுகளின் அவர்
வேத கற்ப வேதங்களின் கருவூலம், சக உடன், ரிஷிபி முனிவர்கள், யோக ஈஸ்வர சிறந்த அறிவர்களாகிய யோகிகளுடன், குமார ஆத்யை குமாரர்கள் மற்றும் பிறர், சித்தை முழுமையான வாழும் உயிரினங்களுடன், யோக பிரவர்த்தகை யோக முறையின் ஆசிரியர்கள், வேத திருஷ்யா சுதந்திரம் பார்வையினால், அபிமானேன தவறான கருத்தால், நிசங்கேன பயன் தராத, அபி ஆயினும், கர்மன அவர்கள் செயல்களால், கர்த்திருத்வாஜ் செய்பவராக இருக்கும் அறிவிலிருந்து, சகுணம் புனிதமான குணங்களை கொண்டிருத்தல், பிரம்மன் பிரம்மன், பரமபுருஷ பகவான், புருஷ ரிஷபம் முதல் புருஷ அவதாரம், அவர் சம்ஸ்ருத்திய அடைந்து, மீண்டும், காலத்தில், காலேன காலத்தால், ஈஸ்வரமூர்த்தினா பகவானின் வெளிப்பாடு, ஜாதே குணவியதிகரே குணங்களின் செயல் எழும்பொழுது, யதா போல, பூர்வம் முன்பு, பிரஜாயதே பிறந்தார், ஐஸ்வர்யம் செல்வவளம், பாரமேஷ்யம் சிறந்த, மற்றும் தே முனிவர்கள், அபி உடன், தர்ம அவர்கள் பக்தி செயல்களால், விநிர்மித்தம் உருவாக்கப்பட்டு, நிஷேவிய அனுபவித்து, மீண்டும், ஆயந்தி அவர்கள் திரும்புவர், குணவியதிகரே சதி குணங்களின் செயலெதிர் செயல் நடைபெறும் பொழுது. மொழிபெயர்ப்பு. என் அன்பு அன்னையே, சிலர் பரமபுருஷ பகவானை சிறப்பான சுய ஆர்வத்துடன் வழிபடலாம். ஆனால் பகவான் பிரம்மனை போன்ற தேவர்களும், சனத்குமாரரை போன்ற சிறந்த சாதுக்களும், மற்றும் மரிச்சி போன்ற சிறந்த முனிவர்களும் படைப்பின் போது மீண்டும் இந்த பருவுலகிற்கு வர வேண்டும். இயற்கையின் 3 குணங்களின் செயலெதிர் செயல் தொடங்கும் பொழுது, இந்த உலக வெளிப்பாட்டின் படைப்பாளரும் வேத அறிவு நிறைந்தவரும் ஆகிய பிரம்மா, ஆன்மீக வழி மற்றும் யோக முறையின் ஆசிரியர்களான சிறந்த முனிவர்கள் ஆகியோர் காலக்கூற்றின் பாதிப்பின் கீழ் வருகின்றனர். அவர்கள் தங்களது பயன் தராத செயல்களால் விடுதலை அடைகின்றனர். அவர்கள் புருஷரின் முதல் அவதாரத்தை அடைகின்றனர். ஆனால் படைப்பு நேரத்தில் அவர்கள் முன்பு இருந்தவாறு சரியாக அதே வடிவங்களுடனும் நிலைமைகளுடன் திரும்பி வருகின்றனர். பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா குளோரிஸ். அந்த பிரம்மா விடுதலை அடைகிறார் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் அவரால் தனது பக்தர்களை விடுவிக்க முடியாது. பிரம்மன், சிவபிரான் போன்ற தேவர்களால் எந்த உயிரினத்திற்கும் விடுதலை அளிக்க முடியாது. பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டது போல், கிருஷ்ணராகிய பரமபுருஷ பகவானிடம் மட்டும் சரணடையும் ஒருவர் மாயையின் பிடிகளிலிருந்து விடுபட முடியும். பிரம்மன் இங்கு ஆத்தியஸ்திர சரணாம் என்று அழைக்கப்படுகின்றார். அவர் முதலாகவும் முதலில் படைக்கப்பட்ட உயிரினமாகவும் உள்ளார். அவரது சொந்த பிறப்பிற்கு பிறகு அவர் முழு விண்வெளிப்பாட்டையும் படைக்கிறார். படைப்பு பற்றிய செய்திகள் முழுவதும் அவர் பகவானால் அறிவுறுத்தப்பட்டார். அவர் இங்கு வேத கர்ப்ப எனப்படுகிறார். அதன் பொருள் வேதங்களின் முழு நோக்கமும் அறிந்தவர் என்பதாகும். அவர் எப்போதும் மரிச்சி, காச்சியபர் மற்றும் சப்த ரிஷிகள் போன்ற சிறந்தவர்களாலும், சிறந்த அறிவர்களாகிய யோகிகளாலும், குமாரர்களாலும், பல பிற ஆன்மீக நிலையில் முன்னேறிய உயிரினங்களாலும் தொடரப்படுகிறார். ஆனால் அவருக்கு பகவானிடமிருந்து வேறுபட்ட சொந்த ஆர்வம் உள்ளது. வேத திருஷ்டியா என்றால், பிரம்ம சில சமயம் தான் பகவானிடமிருந்து விடுபட்ட சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார், அல்லது அவர் தன்னை 3 சமமான சுதந்திர அவதாரங்களில் ஒன்றாக நினைக்கிறார் என்று பொருள். பிரம்மனிடம் படைக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விஷ்ணு காக்கிறார், ருத்ரன் என்னும் சிவபிரான் அழிக்கிறார். இந்த 3 இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களின் பொறுப்பில் உள்ள பகவானின் அவதாரங்களாக புரிந்து கொள்ளப்படுகின்றனர். ஆனால் அவர்களில் யாருமே பரமபுருஷ பகவானை விட சுதந்திரமானவர் இல்லை. இங்கு வேத திருஷ்டியா என்னும் சொல் இடம்பெறுகிறது. ஏனென்றால் ருத்ரனை போல தாமும் சுதந்திரமானவர் என்று நினைக்கும் சிறிய விருப்பமும் பிரம்மாவுக்கு உண்டு. சில சமயம் பிரம்மா தான் பகவானிடமிருந்தும் சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார். வழிபடுபவரும் பிரம்மனை சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார். இந்த காரணத்திற்காக இந்த பருவுலகில் அழிவிற்கு பின்னர் இயற்கையின் குணங்களின் செயலெதிர் செயலால்
மீண்டும் படைப்பு ஏற்படும் பொழுது பிரம்மன் திரும்பி வருகிறார். பிரம்மன் முதல் புருஷ அவதாரமாகிய பரமபுருஷ பகவானாகிய முழுவதும் உன்னத குணங்களுடன் உள்ள மகாவிஷ்ணுவை அடைந்தாலும் அவர் ஆன்மீக உலகில் தங்க இயலாது. அவர் திரும்பி வருவதன் தெளிவான தனிச்சிறப்பு அறியப்படலாம். பிரம்மா சிறந்த ரிஷிகள் மற்றும் யோகத்தின் சிறந்த குரு சிவர். இவர்கள் சாதாரண வாழும் உயிரினங்கள் அல்லர். அவர்கள் மிகவும் வல்லமை படைத்தவர்கள், அறிவார்ந்த யோகத்தின் எல்லா முழுமைகளையும் பெற்றவர்கள். ஆனால் இன்னும் பரமனுடன் ஒன்றுவதற்கு முயற்சி செய்யும் விருப்பம் அவர்களிடம் உள்ளது. அதனால் அவர்கள் திரும்ப வர வேண்டும். ஒருவர் தான் பரமபுருஷ பகவானுக்கு சமம் என்று நினைக்கும் வரை அவர் முழுவதுமாக தூய்மை அடையாதவர் அல்லது அறிவில்லாதவர் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. முதல் புருஷ அவதாரமாகிய மகாவிஷ்ணுவிடம் சென்ற போதிலும் இந்த உலக படைப்பின் அழிவிற்கு பிறகு அந்த மனிதர்கள் மீண்டும் கீழே விழுகின்றனர் அல்லது உலக படைப்பிற்கு திரும்பி வருகின்றனர். பகவான் இந்த ஜட உலகினில் தோன்றுகிறார். அதனால் பரமனின் வடிவத்தை ஒருவர் தியானிக்க கூடாது. அதற்கு பதிலாக வடிவமற்றதை தியானிக்க வேண்டும் என்று எண்ணும் மாயாவாதிகளுக்கு இது சிறந்த வீழ்ச்சியாகும். இந்த குறிப்பிட்ட தவறுக்காக சிறந்த அறிவர்களான யோகிகள் அல்லது சிறந்த வல்லராகிய மெய்யறிவாளர்களும் படைப்பின் பொழுது மீண்டும் திரும்ப வருகின்றனர். மாயாவாதிகள் மற்றும் பொருண்மைவாதிகளை தவிர எல்லா உயிரினங்களும் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக பக்தி தொண்டு புரியலாம். பரம புராண பகவானிடம் உன்னத அன்பு தொண்டை வளர்ப்பதன் மூலம் விடுதலை பெறலாம். அந்த பக்தி தொண்டு பகவானை நினைக்கும் உறவுகளாகிய தலைவர், நண்பர், மகன் மற்றும் இறுதியான காதலன் இவற்றில் வளர்ச்சி அடைகிறது. உன்னதமான பல வகைகளில் இந்த குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் எப்போதும் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்ப பிரம்மருடைய நிலையை பற்றி நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். பிரம்மர் எப்பொழுதெல்லாம் தான் வந்து சுதந்திரமானவர், நான் தான் இந்த 2ஆம் படைப்பு படைக்கிறேன். ஆக்சுவலி நம்ம செகண்ட் கேண்டோலயே 3rd கேண்டோ ஃபர்ஸ்ட் பார்ட்லயே நம்ம அதை படிச்சிருக்கோம் இல்லையா. அவர் வந்து அவர் எந்த ஒரு குணாதிசயத்துக்கு வந்து ரஜோகுணத்திற்கு அதிபதி இல்லையா, படைத்தல். அப்ப அவர் படைக்கும் பொழுது அந்த அகங்காரம் வந்துரும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் தியானம் பண்ணுவார். அப்படிப்பட்ட அகங்காரம் எனக்கு தேவையில்லை, நீங்க தான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்ற அந்த பிரேயர்ஸை கூட வந்து பிரம்மா பண்ணுவார். ஆனாலும் இந்த உலகத்துக்கே உரித்தான அந்த குணாதிசயத்தினுடைய தாக்கம் அவரையும் விடுறதில்லை. சில சமயம் சில பிரம்மாக்கள் வந்து, இது எல்லாருக்கும் காமனா, எல்லா பிரம்மாவுக்கும் கிடையாது. எந்த பிரம்மா தான் வந்து அதாவது ஆளுமையில இருக்கும், தான் உயர்ந்த ஆளுமை, நிறைய பேர் காமனா பேசக்கூடிய அந்த பாமரன் பேசக்கூட பிரம்மம் படைச்சாம்பா இல்லையா. பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் 3 பேருமே ஒரே நிலையில தான் பேசுவாங்க. ஆனா இந்த 3 பேருமே குண அவதாரங்கள் என்பது அவங்களுக்கு தெரியாது இல்லையா. கர்ப்போத கஷாய விஷ்ணுல இருந்து வந்த குணாவதாரங்கள் என்பது அவங்களுக்கு தெரியாது. சோ எல்லாத்துக்கும் மூல காரணம் அந்த பரம்பொருள் தான், எல்லாம் வல்ல இறைவன் தான் அப்படிங்கிறது வந்து அவங்களால கண்டிப்பா கிருஷ்ணா, நாராயணா எந்த ரூபத்தை நாம் ஏற்றுக்கொண்டாலுமே அது சரிதான். சோ இதுக்கெல்லாம் மூல காரணம் அவங்கதான்ன்றது வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது இல்லையா. இந்த மாதிரி நம்ம வாக்குவாதத்தை கூட நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா. ஐ திங்க் 2 days பிஃபோர் எனக்கு கூட ஒரு வாக்குவாதம் வந்தது. ஆனா நான் அதை அவங்களுக்கு வந்து பெருசா அட்வைஸ் பண்ண போகலை. ஏன்னா அட்வைஸ் பண்ணாலுமே அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சு வந்துச்சுன்னா இட் இஸ் பெட்டர். ஓகே, நீங்க சொல்றது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கான்வர்சேஷனே வந்து கட் பண்ணி முடிச்சிடணும். அதுதான் பெஸ்ட் இல்லையா. மேலும் மேலும் வந்து நம்ம சொன்னாலும் எடுத்துக்கக்கூடிய நிலைமையில் இல்லாதவங்களுக்கு நாம கண்டிப்பா எதையுமே சொல்ல போகவே கூடாது. ஏன்னா அதனால ரிலேஷன்ஷிப் ஒண்ணு ஸ்பாயில் ஆகும். அவரும் வந்து இப்ப நேத்து பிரேம மாதாஜி சொன்ன மாதிரி அவங்க வந்து தே ஆர் கிவிங் ஒரு தேவதையினுடைய புஸ்தகம் படிச்சு நீங்க படிங்கோன்றது கொடுக்குறாங்க. நாம இந்த தேவர்களுக்கெல்லாம் தேவரா இருக்கக்கூடிய அவரதை படிக்கிறோம். அப்படின்னா அந்த தேவதைகளை படிக்க கூடாதுன்னு இல்லை. ஆனா அந்த தேவதைகள் எல்லாருமே வந்து யாரு, அவங்க வந்து பகவானால் படைக்கப்பட்டவர்கள். அவர்கள் அவங்களுக்குள்ள நம்ம ஒன்லி டிரான்சாக்ஷன் தான் வச்சுட்டு இருக்கோம் நம்ம இல்லையா. ஒன்லி டிரான்சாக்ஷன், இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், பூஜை புனஸ்காரங்கள் செய்து நம்ம இந்த பௌதிக நிலையை வந்து அபிவிருத்தி செய்து கொள்கிறோம். அந்த டிரான்சாக்ஷன் வந்து நமக்கு வந்து ஆன்மீக பாதைக்கு இட்டு செல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை காட்டக்கூடிய அந்த தேவதை தான் வந்து மேன்மையானது. அதுதான் உண்மையான மோட்சம் இல்லையா.
அதை விடுத்துட்டு நம்ம அந்த தேவதையே நம்ம அதிர்ஷ்ட தேவதையா எண்ணிக்கொண்டு அதையே பிரதான தேவதையா எண்ணிக்கொண்டு நாம வந்து பக்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பா வந்து அதனால வந்து நமக்கு வந்து உண்மையான அதாவது நல்ல ஒரு கதி என்பது கண்டிப்பா கிடைக்காது. மேக்சிமம் அந்த தேவர் இருக்கக்கூடிய அந்த லோகத்துக்கு நம்மளால போக முடியும். புண்ணியங்களோ எது கழிந்த பிறகு மீண்டும் வந்து இந்த புவி வாழ்க்கையில நாம கண்டிப்பா திரும்பி வரத்தான் வேண்டும். சோ தேவர்கள் இடத்துல வந்து நாம வெறுமனே மெட்டீரியல் ரிலேட்டடா டிரான்சாக்ஷன்ஸ் தான் பண்றோம். அங்கே அன்பு பரிமாற்றங்கள் என்பது கிடையாது. இறைவனோட செய்யறதுதான் நாம எல்லாம் வல்ல இறைவனோட செய்யறதுதான் அன்பு பரிமாற்றங்கள். ஆனா அப்படிப்பட்ட பரிமாற்றங்கள் வந்து தேவர்களிடத்துல நாம செய்யறது கிடையாது. அப்படி அந்த மாதிரி செய்யாதப்போ ஆட்டோமேட்டிக்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு நாம் என்ன வேண்டுமோ அதை வந்து கண்டிப்பா கொடுக்குறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த ஸ்லோகத்திலேயே நம்ம பார்க்கும் பொழுது 2 நிலைகள் பிரம்மருடையது. பிரம்மர் வந்து அகங்காரத்தை வெளிப்படுத்தி இல்லையா, அதாவது ரஜோகுணத்துக்கே உரித்தான அந்த சுபாவத்தை அவர் வெளிப்படுத்தி நான் தான் வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தார் என்றால், அப்படிப்பட்ட பிரம்மாக்கள் வந்து இதுல வந்து திருஷ்டி அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு நிமிஷம் என்ன திருஷ்டி அது? பேதா திருஷ்டி இந்த இடத்துல வருது. ஆத்ய ஸ்திர சரணாம் ஏ வேத கர்ப்பா சஹர்ஷிபி யோகைஸ்வர் குமாராத்யை சித்தைர்யோக பிரவர்த்தகை வேத திருஷ்டா இந்த வருது பாருங்க இல்லையா? சோ அவர் எப்போ அந்த டிஃபரன்சஸ் பாக்குறாரு இல்லையா? சோ ஒருவேளை பிரம்மர் வந்து தான் பகவானால் படைக்கப்பட்டவர், மேலும் வந்து பக்தியோடு இருந்து நாம இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்துடணும்னு சொல்லிட்டு பிரம்மர் நினைச்சாருன்னா அவருடைய 100 ஆண்டு காலம் கழிந்த பிறகு அவர் வந்து பிரம்மருடைய பகவானுடைய திருநாட்டை சேர்கிறார்கள். வைகுண்டம் கோலோகம் எந்த ரூபத்தை அவர் வணங்கினாரோ அந்த ரூபத்தை வந்து தோன்றுகிறார். இன்னொன்னு பிரம்ம விமோக லீலை, அது கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பிரம்ம விமோக லீலையில என்ன, அதாவது அந்த எந்த லீலை முடிஞ்ச பிறகு அகாசுர லீலை அது முடிஞ்ச பிறகு இல்லையா? அகாசுரா அத வந்து அங்க இருக்கக்கூடிய விருந்தாவன வாசிகளுக்கே தெரியாது அந்த லீலை நிகழ்ந்ததே. ஏன் தெரியாது? பிரம்மர் வந்து இவ்வளவு பெரிய அதாவது யார் இருக்கும் இவ்வளவு பவர்ஃபுல்லா அந்த குழந்தை எப்படி, சோ அதாவது அப்படி நினைச்சுட்டு வரும்பொழுது அவர் வந்து அந்த குழந்தைகளை எல்லாம் கவர்ந்துட்டு போயிடுறார். தான் தான் கிரேட் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இல்லையா? சோ தன்னை விட யாராவது பவர்ஃபுல்லா இருந்தா, ஏன்னா அவரும் வந்து இந்த இயற்கையினுடைய மாயையில் வந்து சிக்கி கொண்டிருப்பவர் தான் பிரம்மாவும். அந்த குழந்தைகள் எல்லாம் அவருடைய லோகத்துல வந்து அது ஒரு க்ஷண காலகட்டம், ஒரே ஒரு க்ஷணத்துக்கான காலகட்டம். ஆனா இங்க வந்து அது 1 வருடம், அதாவது புவி வாழ்க்கையில அது 1 வருடம் ஆகிறது. சோ அப்போ சந்தியா காலம் ஆகும்பொழுது எல்லாம் வீட்டுக்கு திரும்பணும். அங்க பசுமாடுகளும் கிடையாது இல்லையா, பிள்ளைகளும் கிடையாது. சோ பகவான் என்ன செய்யறார், அவர் தன்னையே விரிவங்கம் படுத்திக்கிறார் இல்லையா? இந்த லீலையை வந்து நிகழ்த்துறார். அந்த பிள்ளைகள் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க அந்த பசுமாடுகளை எல்லாம் அழைச்சிட்டு. இந்த அளவுக்கு பகவானுடைய விரிவங்கம் நிகழ்கின்றது. அந்த ஒரு க்ஷணம் பகவான், அதாவது பிரம்மருடைய ஒரு க்ஷணம் நம்முடைய 1 ஆண்டு காலம். கடைசி வரைக்குமே எந்த டவுட்டுமே வர்றது கிடையாது இல்லையா? ஆனா இறுதியிலதான் வந்து இவருக்கு பலராமே வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார், இதெல்லாம் கண்ணனுடைய லீலைதான் அப்படிங்கிறது வந்து சில, அதாவது அதையும் நாம படிச்சோம். he was able to make it up கடைசியில. அப்படி நம்ம அந்த பேத திருஷ்டுவா இந்த இடத்துல ஏன் அந்த ஸ்டோரியை நம்ம நினைக்கிறோம்னா, பிரம்மருக்கு வந்து இந்த அகங்காரத்துக்கே உரித்தான அந்த ரஜோகுணத்துக்கு அவர் தான் அதிபதி இல்லையா? அந்த அந்த குணாதிசயத்தால் அவர் வந்து அடிக்கடி வந்து தவறு பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் இல்லையா? இப்ப பிரம்ம விமோ லீலையிலயும் அதேதான் பண்ணார். ஆனா அதுக்கப்புறம் அவரு தன்னுடைய மகளையே ஆசைப்பட்டார். அதுவும் ஒண்ணு, தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன். 2வது இந்த பிள்ளைகளை கவர்ந்து சென்றது. இப்படி அவருக்கு அடிக்கடி அந்த குணாதிசயத்தினுடைய ஈர்ப்பு வந்து வரும். எப்ப அவருக்கு அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட ஆரம்பிக்கிறாரோ அப்ப அவருடைய இறுதி இலக்கு வந்து மீண்டும் வந்து அவர் வந்து திரும்பி அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதராகத்தான் திரும்பி வரணும். பிரம்மா என்பது ஒரு பதவி இல்லையா? அந்த பதவிக்கு தகுதியான ஒரு நபர் தான் வந்து அந்த பதவிக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? 78% ஆஃப் பகவான் வந்து குவாலிட்டிஸ் எல்லாமே
அந்த ஜீவாத்மா வந்து பெற்றிருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அந்த பிரம்ம பதவியை கொடுப்பாங்க. ஆனா அந்த பிரம்ம பதவியை அவர் உபயோகப்படுத்தி எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய ஹிருதயத்திலிருந்து எல்லா வேத சாஸ்திரங்களை எல்லாமே சொல்லி கொடுத்தார். அதை எல்லாம் அறிந்த வேதத்தினுடைய நாயகனே நமக்கு சொல்லும் பொழுது அவர்தான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்று எண்ணக்கூடிய அந்த பக்குவம் அவருக்கு கண்டிப்பாக வர வேண்டும். அதை எப்பயாவது அவர் மிஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான செயல்கள். சோ அப்படி போன ஸ்லோகத்துல படிச்ச மாதிரி இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம வாசிக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் மகாவிஷ்ணுனுடைய இடத்திற்கு போகணும், அதாவது இணையனம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் வருவாங்க. சோ தூய பக்தி சேவை என்பது அவர்களிடத்துல கிடையாது இல்லையா. வென் வி ஃபீல் தட் நாம தான் கிரேட் அப்படின் போது அவர் இனிமே தபஸ் வேற பண்றார் இல்லையா. அந்த தவம் ஞானிகள் தியான பேச்சில் இருக்கிறவங்க இறுதியில வந்து எங்க போய் சேருவாங்க, பிரம்ம ஜோதிர்ல தான் போய் சேருவாங்க இல்லையா. அவ்வாறு பிரம்ம ஜோதிர்ல சேர்ந்தவங்க வந்து there is a possibility again to come back அப்படிங்கிறது வந்து, ஏன்னா பக்தியில நிலைப்படாதவர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வர வேண்டியதுதான். அதுதான் வந்து கோட்பாடு. எப்போ அவங்க எந்த கர்மத்துல அவங்க இணைந்திருந்தாலும் பக்தியை வந்து அவங்க வந்து நிறைவுபடுத்தினால்தான் பகவானிடத்துல வந்து போய் சேரக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து அவர்கள் பெறுவார்கள். சோ இதுல இருந்து நம்ம வந்து பிரம்மருடைய நிலைகளை பற்றி இந்த 4 ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, வேத திருஷ்டா அப்படின்னா பார்வை, அதாவது பிரம்மருடைய பார்வை வேறுபட்ட நிலைக்கு வரும்பொழுது அவர் அப்போ இந்த பிரம்மாவை வந்து வணங்கிய, அதாவது ஹிரண்ய கர்ப்பத்தை வந்து சேவிச்ச யாருமே வந்து இன்டைரக்டா யார வணங்குறாங்க, அந்த இடத்துல பிரம்மரை தான் வணங்குகிறார்கள். சோ பிரம்மரை வணங்கினால் பிரம்மலோகத்திற்கு அவர்கள் செல்வார்கள். அவர்களும் வந்து பிரம்மருடைய ஆயுட்காலம் முடிகிறவருக்கு இருந்து அதுக்கப்புறம் தான் பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான, அதாவது பிரம்ம ஜோதியில் கலக்கிறதுக்கு அந்த உயிர் வாழி எப்படிப்பட்ட நிலையில வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கறத வந்து பிரம்மலோகம் சேர்ந்திருக்குதுன்றது ஒன்று பக்தியில இருக்கலாம், இல்லைன்னா அந்த பக்தியில நிலை கொள்ளாமல் இருக்கலாம், இல்லைன்னா தியான பயிற்சிகள் இதுல எல்லாம் நிறைவடையாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே வருவாங்க இல்லையா. சோ எந்த தேவதையை நாம் அதிதேவதையா வணங்கினோமோ அந்த உலகத்தை நாம அடைகின்றோம் என்று நாம் முந்தைய பதங்கள்லயே படிச்சிருக்கோம் இல்லையா. வேத திருஷ்டாபிமானேனி சங்கேனாபி கர்மனா கத்ருத்வா சகுணம் பிரம்மா புருஷம் புருஷர் பர்ஷவம் சா சம்ஸ்ருத்யா புனः காலே காலேன வரமூர்த்தினா ஜாதே குணவ்யதிகரே யதா பூர்வம் பிரஜாபதே பிரஜாயதே ஐஸ்வர்யம் பாரமேஷ்டயம் சாச்சேதபி விநிர்மிதம் நிஷேவ்யா புனராயன் யாந்தி குணாவெதிகரே சதி. ஆத்திய படைப்பவர் பகவான் பிரம்மா, அதாவது அவர் சுயம்புவாக வந்ததால பகவான் திருநாபியில் இருந்ததுனால் சில இடங்கள்ல வந்து பிரம்மருக்கு பகவான் என்ற பட்டமும், சில இடங்கள்ல சிவபெருமானுக்கு கூட அந்த பகவான் என்ற பட்டமும் வந்து அவங்களுடைய ஏற்று இருக்கக்கூடிய பாத்திரத்துக்கு ஏற்றவாறு அது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த பரமபுருஷ பகவான் வந்து ஒருத்தர் தான். ஓகே, சோ ஸ்திரசரணாம் அசையா மற்றும் அசையும் வெளிப்பாடுகளில், அதாவது மூவிங் அண்ட் நான் மூவிங் இல்லையா. யா அவர் வேத கர்ப்பக வேதங்களில் கருவூலம், சக உடன் ரிஷிபி முனிவர்கள், யோக ஈஸ்வர சிறந்த அறிவாளிகளாகிய யோகிகளுடன், குமார ஆத்யை குமாரர்கள் மற்றும் பிறர், சித்தியை முழுமையாக வாழும் உயிரினங்களுடன், யோக பிரவர்த்திகை யோக முறையின் ஆசிரியர்கள், வேத திருஷ்டுவா சுதந்திரம் பார்வையால், அபிமானேன தவறான கருத்தால், நீ சங்கேன பயன்தராத, அபி ஆயினும், கர்மன அவர்கள் செயல்களால், கர்த்ருத்வாத் செய்பவராக இருக்கும் அறிவிலிருந்து, குணம் புனிதமான குணங்களை கொண்டிருத்தல், பிரம்மன், புருஷம் பரமபுருஷ பகவான், புருஷர்ஷப முதல் புருஷ அவதாரம், காலேன அப்படின்னா பிரிமிவல் லார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, முதல் புருஷ அவதாரம் அப்படிங்கிறதுக்கு வந்து மேலும்
காலேன காலத்தால் ஈஸ்வர மூர்த்தினா பகவானின் வழிபாடு ஜாதே குண விதிகரே, அதாவது குணங்களின் செயல் எதிர் செயல் எழும் பொழுது, செயல் எதிர் செயல் நாம் செய்யக்கூடிய செயல்கள் ஒரு குணாதிசயத்தின் அடிப்படையில அதனுடைய விளைவுகள் இல்லையா, அதை பத்தி சொல்றது. அது எழும் பொழுது யதா போல, பூர்வம் முன்பு, பிரஜாயத்தே பிறந்தார், ஐஸ்வர்யம் செல்வவளம், பரமேஷ்டியம் சிறந்த, தா மற்றும் தே முனிவர்கள், அபி உடன், நிஷேவிய அனுபவித்து, புனக மீண்டும், ஆயந்தி அவர்கள் திரும்புபவர், குண வெதிகரே சதி குணங்களின் செயல் எதிர் செயல் தடை பெறும் பொழுது. இப்ப நாம 2 நிலைகளை பற்றி படிக்கிறோம். ஒண்ணு, பிரம்மா பக்தியில பகவான் மீது இருந்து இந்த ரஜோகுணத்தினுடைய தாக்கத்தை இல்லாம செயல்பட்டால் அவருக்கு இறைவனுடைய திருநாட்டை அவர் செய்வார். அதுல எந்த ஆச்சரியமே கிடையாது. ஆனா அதே ஞானத்துல இருந்து கொண்டு ஞான பரிசு செய்து இந்த 2ஆம் படைப்பு அவர்தான் படைக்கின்றார் என்ற ஒரு அகம்பாவத்தை அவர் வெளிப்படுத்தினால் அவர் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. அதனால பிரம்மா எப்பவுமே மோட்சம் அடைஞ்சிருவாரு அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. அவர் எவ்வாறு ஆள்கின்றார் என்பதை பொறுத்தான். என் அன்பு அன்னையே, சில பரமபுருஷ பகவானை சிறப்பான சுய ஆர்வத்துடன் வழிபடலாம். செல்ஃப் ரியலைஸ்டா உணர்ந்தறிந்து நம்ம பகவானை சேவிக்கிறது. ஆனால் பகவான் பிரம்மனை போன்ற தேவர்களும் சனத்குமாரரை போன்ற சில சாதுக்களும் மற்றும் மரிஷி போன்ற சில சிறிய முனிவர்களும் படைப்பின் போது மீண்டும் இந்த பழுவுலகிற்கு வர வேண்டும். இவங்கெல்லாம் திரும்பி வருவாங்கன்றது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மருத்துக்கள், அதாவது காற்றுகளில் இல்லையா. அடுத்து சனத்குமாரர்கள் 4 பேர் இல்லையா, இவங்க மீண்டும் திரும்பி வருவாங்க அப்படின்றத இந்த இடத்துல மேற்கோள் காட்டப்படுகிறது. மேலும் இயற்கையின் 3 குணங்களின் செயலெதிர் செயல்களால் தொடங்கும் பொழுது இல்லையா, சத்வம், ரஜஸ் மற்றும் சமஸ், அந்த குணாதிசயங்களில் நாம் ஒரு செயலை ஏற்றி நடத்தும் பொழுது அதனுடைய எதிர் விளைவுகளையும் நாம கண்டிப்பா பார்க்கிறோம். இயற்கையின் 3 இந்த உலக வெளிப்பாட்டின் படைப்பாளரும் வேத அறிவு நிறைந்தவருமாகிய பிரம்மா ஆன்மீக வழி மற்றும் யோக முறையின் ஆசிரியர்களான சிறந்த முனிவர்கள் ஆகியோர் காலக்கூற்றின் பாதிப்பின் கீழ் வாழ்கின்றனர். உங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தினுடைய பாதிப்பு இருக்குன்றது இந்த இடத்துல எல்லாத்துக்குமே காரணம் டைம் ஃபேக்டர் தான். நமக்கு கூட டைம் தான் மெயின். இந்த யுக உலகத்துல வாழக்கூடிய சிறு எறும்புல இருந்து, அதாவது எப்பொழுதுமே பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய அத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய பிரம்மா, நாட் எல்லா பிரம்மாவும் ஒரு அதாவது யோக நிலையில இருந்து கொண்டு அதுல அவங்க முயற்சி செய்யணும்னு இல்லை. சில பேர் பக்தியிலயும் இருப்பாங்க, நமக்கு அது தெரியாது. இட் டிபெண்ட்ஸ் ஆல். நம்ம எதுவுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவர்கள் தங்களது ஆனா இப்படி இருந்தா இப்படி நடக்கும், இப்படி இருந்தா இப்படி நடக்கும் அப்படிங்கிறத நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன ஆனார் என்பது முடிந்து உள்ளதை உள்ளபடி புரிந்தவர்கள் இந்த மாதிரி வேத சாஸ்திரங்களை சொல்லியிருந்தா நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். அவர்கள் தங்களது பயன் தராத செயல்களால் விடுதலை அடைகின்றனர். மேலும் அவர்கள் தங்களது அவர்கள் பரமபுருஷன் முதல் அவதாரத்தை அடைகின்றனர். ஆனால் படைப்பு நேரத்தில் அவர்கள் முன்பு இருந்தவாறு சரியாக அதே வடிவங்களிடம் நிலைமையுடனும் திரும்பி வருகின்றனர். அதாவது மீண்டும் அவர்களுக்கு பிறவி கிடைக்கின்றது என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சமே, பிரம்மர் சகாம கர்ம யோகத்தில் இருந்தால், சகாம கர்ம யோகம்னா அவங்க ஏதாவது தானம் கொடுத்தா கூட அது ஒரு அந்த தானத்தை பெறுபவர்களுக்கு அது அவ்வளவு உபயோகம் இருக்காது. அது ஒன்று. 2வது, தானமும் எந்த நிலையிலிருந்து கொடுக்கப்படுகிறது? பௌதீக எண்ணத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது இல்லையா. அப்போ பௌதீக எண்ணன்றாலே நமக்கு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். அந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் என்று இருந்தால் நமக்கு அதாவது நமக்கு அதை அடையலைன்னா நம்ம கோபம் இதெல்லாம் கண்டிப்பா நாம வெளிப்படுத்துவோம் இல்லையா. இந்த மாதிரி சுபாவங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு மேலும் அவர்கள் முன்பு இருந்தவாறே மீண்டும் பிறவி ரஜோகுணத்துல இருக்கிறவங்க, நீங்க இஃப் யூ கோ குணத்திரய விபாக யோகத்துல பாத்தீங்கன்னாக்கா, அஜ்ஞானத்துல இருப்பவர்கள் அடுத்த பிறவில விலங்காகவோ ஏதோ ஒன்னாக பிறப்பார்கள். அதே மாதிரி ரஜோகுணத்துல இருப்பவங்க இதே புவிக்கு திரும்பி வருவார்கள் என்று சொல்லப்பட்டது. அதுதான் நாம் இந்த இடத்துல நான் படிக்கிறேன். இந்த பிரம்மா விடுதலை அடைகிறார் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அவரது
தனது பக்தர்களை விடுவிக்க முடியாது. ஆனால் அவரால் அவருடைய பக்தர்களை வந்து விடுவிக்க கண்டிப்பா முடியாது. இறைவனால மட்டும்தான் முடியும். பிரம்மன், சிவபெருமான் போன்ற தேவர்களால் எந்த உயிரினத்திற்கும் விடுதலை அளிக்க முடியாது. பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டது போல கிருஷ்ணராகிய பரமபுருஷ பகவானிடம் மட்டுமே வந்து சரணடையும் ஒருவர் மாயையின் பிடிகளிலிருந்து விடுபட முடியும். பிரம்மன் இங்கு ஆத்யஸ்திரே சரானாம் என்று அழைக்கப்படுகிறார். அப்படின்னா அவர் முதலில் படைக்கப்பட்ட, ஆதி என்றால் முதல் இல்லையா, ஆத்யஸ்திர மாயை, அதாவது ஆத்யஸ்திர என்ற முதலாக அப்படின்ற பொருள் ஆக்சுவலி. சோ படைக்கப்பட்ட உயிரினமாகவும் உள்ளார். அவரது சொந்த பிறப்பிற்கு பிறகு அவர் முழு விண்வெளி பாட்டையுமே வந்து படைக்கின்றார் இல்லையா. வானத்திலிருந்து சப்தம் இல்லையா, அடுத்து என்னது, நீரா காற்று நினைக்கிறேன், காற்று இல்லையா, நறுமணம் எடுத்துட்டு வரும். காற்று வந்து நறுமணத்தை கொடுக்கும். அடுத்து வந்து காற்றிலிருந்து எது வரும், அக்னியா, ஃபர்ஸ்ட் ஆகாயம் வந்து காற்று நறுமணம் மிஸ். காற்று நறுமணத்தை எடுத்து செல்வது போல நம்ம இது பண்ணும். ஆமாமா, அதான் ஃபர்ஸ்ட் வந்து ஆகாயம், ஆகாயத்துல இருந்து நெக்ஸ்ட் வந்து காற்று, அது ஆன பிறகு வந்து மோஸ்ட்லி அக்னிதான். அக்னி, சப்தம், ஆகாயத்துல சப்தம், ஆகாயத்திலிருந்து சப்தம், ஒளி இல்லையா. சோ அந்த ஒளி. அடுத்து வந்து காற்றிலிருந்து நமக்கு வந்து வாசனை இல்லையா, நறுமணத்தை வந்து கொடுக்கும். அடுத்து வந்து அந்த நறுமணத்துல இருந்து நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், அக்னி இல்லையா, அக்னியினுடைய தொடு உணர்வு இல்லையா, நமக்கு அந்த ஹீட் இல்லையா, வெப்பத்தை வந்து உணரக்கூடிய அந்த சக்தி. அதுக்கடுத்து வந்து டேஸ்ட். நெருப்புன்னு சொல்ல முடியும். காற்றுல இருந்து நீர் தானே வரும் மாதாஜி. காற்றுல இருந்து, ஆமா, காற்றுல இருந்து நீர். இல்ல எனக்கு ஆர்டர், நீங்க அந்த ஆர்டரை போய் நீங்க மைண்ட ஒரு முறை மீண்டும் அந்த ஆர்டரை ஒரு வாட்டி நீங்க பாருங்க. ஆனா முதல்ல வர்றது வந்து ஆகாயம், ஆகாயத்துல இருந்து வரக்கூடியது சப்தம், ஓகே, சவுண்ட். சோ அதுக்கு அடுத்து வந்து நெக்ஸ்ட் காற்று. அந்த எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கிறது வந்து காற்று இல்லையா. அந்த காற்றினால் வந்து நமக்கு என்ன கிடைக்கிறது, நமக்கு வந்து நறுமணம் இல்லையா. நறுமணத்துல இருந்து நமக்கு என்ன வருது, நெக்ஸ்ட் வந்து நீரா அக்னி. காற்றில இருந்து நீர், நீரில இருந்து நெருப்பு, அதுக்கப்புறம் தான் பூமி இல்லையா. ஆமா. சோ இந்த 5ஐயும் நீங்க ஞாபகம் பண்ணிக்கோங்க. அதனோட சம்பந்தப்படுத்துறது என்ன சொல்லுங்க, சப்தம் வந்து ஆகாயம், அதுக்கப்புறம் வந்து இதுல காற்றுல வந்து ஸ்மெல் இல்லையா, நறுமணம். அடுத்து தொடு உணர்வு, ஓகே, ஸ்மெல். அடுத்து வந்து நெருப்பு ரூபம், ஓகே ஃபைன், நெருப்பு வந்து ரூபம், அதுதான் எனக்கு ஞாபகம். நீர் வந்து சுவை இல்லையா. அடுத்து வந்து மண்ணு வந்து வாசனை, பூமி இல்லையா, பூமி வந்து வாசனை தானே மாதாஜி. காற்று வந்து தொடு உணர்வு. ஆமா ஆமா, வாசனை அது சுமந்து செல்லும், ஆனா நம்மள அது வந்து தாக்கி விட்டு செல்லும். வாசனை நறுமணமும் எடுத்துட்டு போலாம், கெட்ட மனத்தையும் எடுத்துட்டு போலாம். அது சுற்றுச்சூழல்ல இருக்கிறத போல இருக்கு. சோ இந்த இடத்துல நம்ம இது பார்க்கும் பொழுது கிருஷ்ணராகிய பரமபுருஷ பகவானிடம் மட்டும் சரணடையும் ஒருவர் மாயேன் பிடிகள் இருந்து விடுபட முடியும். இது நமக்கு நிறைய இடங்களை நம்ம வாக்கின்றே வரோம். அதுதான் கரெக்ட். எப்ப நாம அவரிடத்துல சரணாகதி அடைகிறோமோ அப்ப நமக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கண்டிப்பா மோட்சம் என்பது உண்டு. மேலும் வந்து பிரம்மன் இங்கு ஆத்யஸ்திர சரானாம் என்று அழைக்கப்படுகிறார். ஆதி என்றால் முதன்மை இல்லையா. இந்த இடத்துல ஆத்யஸ்திர ஃபர்ஸ்ட் படைப்பவர் பிரம்மா. ஸ்திர சரணாம் அசையா மற்றும் அசையும், அதாவது நம்ம மரஞ்செடி கொடிகள் எல்லாமே அசையாது, குன்றுகள் எல்லாமே அசையக்கூடியது எல்லாமே நாம, விலங்குகள், மனிதர்கள் இல்லையா. நமக்கு மேன்மையா இருக்கக்கூடிய பிற உயிர்வாழிகள். நமக்கு மேல என்ன இருக்கு, கோஸ்ட்லி பிளானட்ஸ் இல்லையா, பிசாசு பேய். அதுக்கு அடுத்து மேல வந்து நம்ம தேவ உலகம், இந்த தப்போலோகம், ஜனலோகம் மற்றும் வந்து பிரம்மலோகம் எல்லாம் இருக்கு மேல. சோ அவங்க எல்லாம் நம்மளை விட பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க. சோ இப்படி ஆத்யஸ்திர சரணாம் என்று அழைக்கப்படுகிறார். அவர் முதலில் படைக்கப்பட்ட உயிரினமாகவும் உள்ளார். அப்படின்னா முதல்ல படைச்சது அவர் தான், பகவான் இல்லையா, நாபிலிருந்து.
அவரது சொந்த பிறப்பிற்கு பிறகு அவர் முழு வெளிப்பாட்டை வந்து படைக்கிறார், இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா. சோ இந்த பிரபஞ்சம் 14 லோகங்கள்லயுமே இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் எல்லாமே வந்து அவர் படைக்கின்றார். மேலும் அவரது சொந்த பிறப்பிற்கு படைப்பு பற்றிய செய்திகள் முழுதும் அவர் பகவானால் அறிவுறுத்தப்பட்டார். இதையும் நம்ம படிச்சோம் இல்லையா. எவ்வளவு 1000 யுகங்கள் வந்து பகவான் மீது அவர் வந்து தியான பயிற்சி செய்து, அதுக்கப்புறம் அவருடைய ஹிருதயத்திலே இருந்து சிம்மாசனத்துல உட்கார்ந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு வந்து அவருக்கு வந்து உபதேசங்கள், வேத உபதேசங்கள் எல்லாம் கொடுக்கிறார். அவர் இங்கு வேத கர்ப்ப எனப்படுகின்றனர் இல்லையா. அதன் பொருள் வேதங்களில் முழு நோக்கமும் அறிந்தவர் என்பதாகும். சோ வேதத்தை உணர்ந்தவர் அவர், அதனுடைய நோக்கம் என்ன என்பதும் அவருக்கு கண்டிப்பா தெரியும். மேலும் வந்து அறிந்தவர் அவர். எப்பொழுதுமே மரிஷி, காஷ்யப்பர் மற்ற சப்த ரிஷிகள் போன்ற சிறந்தவர்களாலும் சிறந்த நிலையில் முன்னேறிய உயிரினங்களாலும் தொடரப்படுகிறார். அதாவது அவருடைய காம்பினேஷன் பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட நல்ல முதல்ல 4 பெருமுனிவர்கள், அடுத்து வந்து 7 பிற முனிவர்கள் அப்படின்னு நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம்ல. அதோட சேர்ந்து 14 மனுக்கள், மொத்தம் 25 பேருமே வந்து அதாவது யாருடைய மனதிலிருந்து தோன்றியவர், எல்லாம் வல்ல இறைவனுடைய மனதிலிருந்து தோன்றியவர்கள் தான். ஆனா இதெல்லாமே இன்டைரக்டா தான் தோன்றியது. டைரக்டா பார்க்கும்போது நமக்கு பிரம்மர்ல இருந்து தான் இவங்க எல்லாருமே வராங்க. இவருக்கு பிரம்மாவுக்கு அந்த ஞானத்தை வந்து புகட்டி, அந்த ஞானத்தை கொண்டு அவர் வந்து இதெல்லாம் படைக்கிறார். முதல் 25 பேரையுமே இல்லையா. பிரஜாபதிகள் இதுல வந்து இந்த பிரஜாபதிகள் எல்லாமே வந்து மேலும் வந்து இந்த பிரஜைகளுடைய அபிவிருத்திக்காக அவர்களுடைய செயல்கள் இல்லையா, அந்த ஒரு நிலையில அவர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். மேலும் வந்து சிலர் அப்பொழுது அவர் எப்பொழுதும் மரிஷி, காஷ்யப்பர் மற்ற சப்த ரிஷிகள் போன்ற சிறந்தவர்களாலும் சிறந்த அறிவாளியாகிய யோகிகளாலும் குமாரர்களாலும், அதாவது 4 குமாரர்கள் அவருடைய பிள்ளைகள், முதல்ல வந்த பிள்ளைகள், பல பிற ஆன்மீக நிலையில் முன்னேறிய உயிரினங்களாலும் தொடரப்படுகிறார். பகவான் வந்து நம்ம எத்தனை பேர் தொடர்ந்து போறாருங்க, பிரம்மா, சிவன், இந்த எல்லாமே வந்து அவரை தொடர்ந்து தான் செல்றது. ஆனால் அவருக்கு பகவான் வந்து வேறுபட்ட சொந்த ஆர்வம் உள்ளது. வேத திருஷ்டயா அவருக்கு வந்து ஒரு ஆர்வம் என்னன்னாக்கா, அந்த திருஷ்டா என்றால் வந்து பார்வை, வேதம் அதாவது வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த பார்வை அவருக்கு இருக்கிறது. என்றால் பிரம்மா சில சமயம் தான் பகவானும் விடுபட்ட சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார். எப்பெல்லாம் அவருக்கு இந்த மாதிரி அந்த வேதத்தை வந்து, இப்ப நாம கூட அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா நமக்கு கூட. அதாவது நாம் என்ன பண்றோம், நல்ல பக்தியிலே இருப்போம், புரிஞ்சுக்க கூடியது எல்லாமே நல்ல பக்குவம் புரிஞ்சுப்போம். ஆனா சில சமயத்துல நமக்கு பௌதீகம் வந்து தலையை எடுத்த பிறகு அப்போ ஆன்மீகத்தை முழுமையா மறந்து நாம செயல்களை எல்லாம் எப்படி செயல்படுத்துவோம், பௌதீக கண்ணோட்டத்திலே செயல்படுத்த ஆரம்பிக்கும் இல்லையா. சோ பௌதீகத்துல வந்து செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கலி அதுதான் இந்த இயற்கையினுடைய குணத்தால் நாம வந்து கவரப்பட்டிருக்கிறோம். சோ அப்போ அவருடைய சொந்த ஆர்வம் அவருக்கு இருக்கிறது. அதுதான் பிரேத திஷ்டையா என்று சொல்லப்படுவது. அது தான் சுதந்திரமாக இருக்கின்றேன் என்ற உணர்வை வந்து அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அல்லது அவர் தன்னை 3 சமமான, அதாவது சுதந்திர அவதாரங்களில் ஒன்றாக நினைக்கிறார். அப்படின்னா அந்த 3 பேருமே, பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த 3 பேருமே சுதந்திர அவதாரங்கள் என்று நினைக்கிறார். இண்டிபெண்டன்ட், நோ வே தே ஆர் இண்டிபெண்டன்ட். அந்த 3 பேருமே வந்து கட்டுண்ட நிலைதான். மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய கர்ப்போதக சாய் விஷ்ணுவின் கீழே தான் அவங்க 3 பேருமே இயங்குறது. அந்த மகாவிஷ்ணு யாரு, க்ஷீரோத கஷாயி விஷ்ணு அப்படிங்கிறதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா, ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாமே. மேலும் வந்து பொருள், அதாவது பொருள் படைக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு இல்லையா. அதாவது படைத்தல் என்பது பிரம்மா தான் செய்கிறார், விஷ்ணு காக்கிறார், ருத்திரன் சிவபெருமான் அடிக்கிறார். இந்த மூவரும் இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களில் பொறுப்புகளில் உள்ள பகவானின் அவதாரங்களாக புரிந்து கொள்ளப்படுகின்றனர். சோ அவரால் படைக்கப்பட்ட இவர்கள் இந்த செயல்களுக்கெல்லாம் இவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சுதந்திரமாக இயங்க முடியாது. மேலும் இந்த மூவரும் இயற்கையின் 3 குணங்களில் பொறுப்பில் உள்ள பகவானின் அவதாரங்களாக புரிந்து கொள்ளப்படுகின்றனர். ஆனால் அவர்களில் யாருமே பரமபுருஷ பகவானை விட சுதந்திரமானவர் இல்லை. முழுமுதற் கடவுளை விட யாருமே சுதந்திரமானவர்கள் கிடையாது. இந்த பிரேத திஷ்டையா என்னும் சொல் இடம் பெறுகிறது. ஏனென்றால் ருத்ரனை போல தாமும் சுதந்திரம் ஆனவர் என்று நினைக்கும் சிறிய விருப்பம் பிரம்மாவுக்கு உண்டு. சோ எப்படி ருத்ரருக்கு வந்து
அவரும் வந்து அவர் ஜீவாத்மாவும் கிடையாது, ஜீவதத்துவமே கிடையாதுன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா, ததாசக்தியில இருக்கிறவர். ஏன்னா he is above சிவபெருமானுக்கு that. மட்டும் இந்த இது உண்டா மாதாஜி? ஏன்னா அவர் சுதந்திரம் உண்டா? சுதந்திரம் இல்ல, அவரும் முழுமை இல்ல. ஆனா பிரம்மாவிட அவர் வந்து கொஞ்சம் இன்னும் மேல். உயர்வாங்க. எஸ், ஏன்னா இவருக்கு 78% தான், அவருக்கு வந்து 86%, 8% ஜாஸ்தி அந்த டிவைன் குவாலிட்டிஸ் இல்லையா. மொத்தம் 64 குவாலிட்டிஸ்ல எத்தனை குவாலிட்டிஸ் வந்து சிவபெருமானுக்கு, அதாவது 86%ன்னா நீங்க பார்க்கும்போது மோஸ்ட்லி ஒரு 56 இல்லைன்னா 54 ஏதோ ஒரு குவாலிட்டிஸ் வரும். ஆனா இவருது பிரம்மரது வந்து பாத்தீங்கன்னா 48 அந்த மாதிரி தான் வரும். ஸோ அவரை விட ஒரு 5% 6% வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 இல்லை 86ன்னா அது ஒரு 6, இது ஒரு 2, 8% கம்மி. சோ அந்த அளவுக்கு வந்து குணாதிசயத்துல வேறுபட்டு இருப்பார். ருத்ரன் அவரால் தான் படைக்கப்பட்டவர். இருந்தாலுமே அவர் வந்து மேக்சிமம் ஜீவாத்மா வந்து சொல்லணும்னா 78% தான். அந்த 78% இருக்கும் பொழுது மட்டுமே வந்து அவங்க வந்து பகிரங்க சக்தியில இருந்து செயல்பட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா. அதே வந்து 86% வரும்போது ததாசக்தியில இருந்து செயல்பட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஓகே, அதான் நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் எனக்கு இவ்வளவு 86% இருந்தா அவரு தமோ குணத்துலதான் எப்பவுமே இருந்துட்டு இருப்பாரு மாதாஜி. அவருக்கு அவர் தமோ குணத்துல இருக்கிறதுல, நம்ம தமோ குணத்துல இருந்தா அந்த தமோ குணத்தை வந்து கிளியர் பண்றதுக்காக இருக்கக்கூடியவர். he owns that ignorance. இந்த பிரபஞ்சத்துல வந்து நமக்கு நன்மைகளை அதாவது கொடுப்பதற்காகத்தான் பகவானால படைக்கப்பட்டவர்கள் அவர்கள். ஆனாலும் நாம் என்ன பண்றோம், இங்க வந்த உடனே இந்த பௌதிக குலத்தின் மீது நம்முடைய ஆட்சியை நடத்த விரும்புகின்றோம். அதுதான் வந்து அந்த குவாலிட்டி இல்லையா. சோ அந்த அஜ்ஞானத்தை வந்து விளக்கணும்னா அப்படிப்பட்டவர்கள் சிவனை வந்து வணங்கலாம். அதுதான் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய பரிந்துரை. அஜ்ஞானத்தை வந்து சுலபத்துல வந்து விரட்டுறவர் வந்து சிவன் என்று சொல்லுவோம். எஸ். சோ இங்க பேத திருஷ்டையா என்னும் சொல் இடம் பெறுகிறது. ஏனென்றால் ருத்ரனை போன்ற தாமும் சுதந்திரம் ஆனவர் இல்லையா, விடுதலையானவர் என்று நினைக்கும் பொழுது சிறிய விருப்பம் பிரம்மாவுக்கும் உண்டு இல்லையா. சில சமயம் வந்து பிரம்மா தன் பகவானிடம் இருந்தும் சுதந்திரமானவர் என்று நினைப்பார். அவர் எப்படி பிஹேவ் பண்றாருன்னா அவருடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு. எப்ப அவர் பக்தியின் தரப்புல இருக்கிறாரோ அவர் விடுதலை அடைந்த பிறகு பகவானத்துல போய் சேருவார். எப்ப அகங்காரத்தை வந்து அபிவிருத்தி செய்திருக்கிறாரோ அவர் மீண்டும் வந்து கீழே இருக்கக்கூடிய உலகத்துல வந்து பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். யாருமே இங்க சுதந்திரமானவர்கள் கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். வழிபடுபவரும் பிரம்மனை சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார். இந்த காரணத்துக்கு தான் பகவானிடம் சுதந்திரமானவர் என்று நினைக்கிறார். வழிபடுபவரும் அவரை வழிபடுவரும் அதே குணாதிசயம் தான். இந்த காரணத்திற்காகத்தான் இந்த பருவுலகில் அழிவிற்கு பின்னர் இயற்கையின் குணநலங்கள் செயலால் மீண்டும் வந்து படைப்பு ஏற்படும் பொழுது பிரம்மன் திரும்பி வருகிறார். சோ பிரம்மா வந்து திரும்பி வர்றதுக்கான காரணம் அவர் யோகத்தில் முழுமை அடையவில்லை, அதனால அவர் திரும்பி வரார். ஒருவேளை அவர் யோகத்துல நிறைவடைந்திருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து அதாவது பகவானுடைய திருநாட்டை சேர்ந்த பிறகு அவர் மீண்டும் வந்து திரும்பி வரமாட்டார். சோ இவங்க எல்லாம் எங்க இருப்பாங்க, யோகத்துல முடியாதவங்க பிரம்ம ஜோதியில தான் இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. சோ எந்த ஒரு திருநாட்டுக்குள்ளேயும் அவங்க நுழைய மாட்டாங்க. மேலும் வந்து பிரம்மன் முழு புருஷ அவதாரமாகிய பரமபுருஷ பகவான் ஆகிய முழுதும் உன்னத குணங்களும் உள்ள மகாவிஷ்ணுவை அடைந்தாலும் அவர் ஆன்மீக உலகில் தங்க இயலவே இயலாது. ஏன்னா அவரு யோகத்துல வந்து முழுமை அடையவில்லை. அவர் திரும்பி வருவதன் தெளிவான தனி சிறப்பு அறியப்படலாம். இந்த இடத்துல எதுக்காக திரும்பி வரார், அவர் வந்து தான் சுதந்திரமானவன் அப்படிங்கிற வந்து வந்தாலே அங்கே அகங்காரம் என்பதும் வெளிப்படும் இல்லையா. அந்த அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு என்ன ஆகுறது, அவர் வந்து அதாவது பலன் கருதும் செயல்கள்ல தான் அவர் ஈடுபடுவார். சோ யார் ஒருத்தர் பலன் கருதும் செயல்கள் ஈடுபட்டாலும் அவர் எங்க வரணும், இந்த புவி வாழ்க்கைக்கு திரும்பி வரணும். புரிஞ்சுதுங்களா? எப்படி அந்த பிரம்ம ஜோதியில இருக்கிறவங்க திரும்பி வராங்கன்றதுக்கு இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு வியாக்கியானம் இருக்கு. இந்த இன்டென்ஷன், மோட்டிவ், நம்ம எதை இலக்கா வச்சு போறோமோ, எதை அடையணும், எதை இலக்கா வச்சு போறோமோ அதனுடைய இலக்குக்காக மீண்டும் நாம் இந்த இடத்துல திரும்பி வரணும் இல்லையா. பிரம்ம ஜோதிற்கு போறோம்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து தான் சுதந்திரமானவர் என்று யார் எண்ணுகிறார்களோ இல்லையா, மேலும் அவர்களுடைய பொசிஷன் வந்து நல்ல ஒரு கர்மங்களையும் அவங்க செய்திருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த மோட்சம் என்பதும் வந்து சாயுஜ்ய முக்தி தான் அவர்களுக்கு கிடைக்கும். அப்படி நாம் சுதந்திரமே அடைய முடியாது. சுதந்திரம் என்று இண்டிபெண்டன்ட் என்ற அந்த உணர்வு வரும் பொழுதே எல்லா ஆஸ்டாரிட்டிஸுமே நம்ம செய்யும் பொழுது
அந்த ஆஸ்டாரிட்டிக்கு தகுந்த பலனும் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? பிரம்ம ஜோதிர்களில் செல்கின்றோம். உள்ள வைகுண்டம் கோலோகத்துக்கு போகக்கூடிய அந்த வாயில்கள் வந்து திறப்பது கிடையாது இல்லையா? சோ மேலும் வந்து நாம செய்திருக்கக்கூடிய இன்டென்ஷன் ரொம்ப முக்கியம். அதுதான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம்னா இன்டென்ஷன் ரொம்ப முக்கியம். அதுல வந்து என்ன படைக்கணும்ன்றதை விட எவ்வாறு படைக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். அவரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்பட வேண்டும். இங்கே சுதந்திரமானவன் என்று வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த இது வந்து வரவே வராது. சோ அந்த இன்டென்ஷன். ஆனா பிரம்மா எந்த பதவி? ஹையஸ்ட் பதவியில உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து பகவானுடைய நாபிலிருந்து பிறந்தவர். அவ்வளவு ஹையஸ்ட் பிறவி போனவர். அங்கே அந்த ரஜோகுணத்திற்காக அவர் சில சமயங்கள் வந்து ஆட்கொள்ளப்பட்டால் அவர் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு மனிதனாக திரும்பி வர வேண்டியதுதான். ரஜோகுணம் குவாலிட்டி இருந்தும் அவர் 2 தீய செயல்கள் செஞ்சிருக்காரு மாதாஜி. தன்னுடைய மகளையே அதனால வந்து அந்த அந்த நிலைக்கு அவர் வந்து திரும்பி வர வேண்டியதுதான். இது வந்து எந்த ஒரு குவாலிட்டி? சகாம கர்ம யோகத்துல இருந்து செய்யக்கூடிய குவாலிட்டி. ஓகே, பலன் கருதும் சொல்ல. சோ இன்னும் நம்ம அதை பார்க்கும் பொழுது, அதாவது அவர் திரும்பி வருவதன் தெளிவான தனிச்சிறப்பு அறியப்படலாம். பிரம்மா, சிறந்த ரிஷிகள் மற்றும் யோகத்தின் சிறந்த குரு சிவா இவர்கள் சாதாரணமாக வாழும் உயிரினங்கள் அல்ல இல்லையா? அந்த நிலைக்கு போகணும்னாலே இட்ஸ் வெரி ஹையர் லெவல். அவர்கள் மிகவும் வல்லமை படைத்தவர்கள் கூட. அறிவார்ந்த யோகத்தின் எல்லா முழுமைகளையும் பெற்றவர்கள். அவங்களுக்கு ஞானம் எல்லாமே உண்டு. ஆனால் இன்னும் பரமனுடன் ஒன்றாவதற்கு முயற்சி செய்யும் விருப்பம் அவர்களிடத்தில் உள்ளது. சோ அதாவது மர்ஜிங். அதனால் அவர்கள் திரும்ப வர வேண்டும். ஒருவர் தன் பரமபுருஷ பகவானுக்கு சமம் என்று நினைக்கும் வரை அவர் முழுவதுமாக தூய்மை அடையாதவர் அல்லது அறிவில்லாதவர் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. நாம் எப்ப சுதந்திரமானவர்கள் என்று நினைக்கிறோமே அப்பவே நாம வந்து கட்டுண்ட நிலைக்குத்தான் திரும்பி வரணும்ன்றத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். என்னதான் நம்ம வந்து ஞானத்திலும் எல்லாவற்றிலுமே வந்து மேன்மையான நிலையில் இருந்தாலும் நாம திரும்பி வரணும். முதல் புருஷ அவதாரமாகிய மகாவிஷ்ணுவிடம் சென்ற போதிலுமே இந்த உலகில் படைப்பின் அழிவிற்கு பிறகு அந்த மனிதர்கள் மீண்டும் கீழே விழுகின்றனர் அல்லது உலக படைப்பிற்கு திரும்பி வருகின்றனர். கீழே விழுறதுன்னா திரும்பி வர்றதுதான். எப்ப சுதந்திரம் என்று நினைக்கிறோமோ அந்த இன்டென்ஷன் இருக்கக்கூடாது. சோ பகவானோட இணையணும்ன்றது வேற, ஆனா நான் சுதந்திரமானவன் என்று நினைக்கிறது வேற. அந்த நோக்கத்தோட கண்டிப்பா செய்யக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் திரும்பி வருகிறார்கள். பகவான் இந்த ஜட உலகினுள் தோன்றுகிறார். அதனால் பரமனின் வடிவத்தை ஒருவர் தியானிக்க கூடாது. ஜட உலகினுள் தோன்றுகிறார். அதனால் பரமனின் வடிவத்தை ஒருவர் தியானிக்க கூடாது. அதற்கு பதிலாக வடிவமற்றதை தியானிக்க வேண்டும் என்னும் மாயாவாதிகளுக்கு இது சிறந்த வீழ்ச்சியாகும் என்று இந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட தவறுக்காக சிறந்த அறிவாளிகளான யோகிகள் அல்லது சிறந்த வல்லராகிய மெய் அறிவாளர்களும் படைப்பின் பொழுது மீண்டும் திரும்பி வருகின்றனர். மேல பிரம்ம ஜோதிர்ல இருந்தாலும் அவர்கள் மீண்டும் வந்து அந்த பிரம்ம ஜோதிர்ல இருந்து அவர்கள் திரும்பி வராங்க. சோ மாயாவாதிகள், ஏன்னா அங்க யார் இருக்கிறது? கார்னோத கஷாயி தான் படுத்துட்டு இருக்காரு அந்த விரஜா ரிவர் இல்லையா? பிரம்ம ஜோதிர் நம்ம அது பாத்தீங்கன்னா இருக்கிறதே ஒரே ஆகாயம் தான். அந்த ஆகாயம் வந்து மேல் உலகத்துல வந்து ஆன்மீக ஆகாயம் என்று சொல்லுகிறோம் இல்லையா? அந்த கோலோக சாட்ல இருந்து படிக்கும்போது அதே ஆகாயம் வந்து பிரிஜா ரிவரை கடந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அது பௌதிகமாகின்றது. இது ஏக பாதம், அது 3 பாதம் இல்லையா? படிச்சிருக்கோம். அது 3 மடங்கு, இங்க வந்து 1 மடங்கு. அந்த 3 மடங்கு இருக்க இடத்துலதான் பகவான திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த எஃப்ளுஜன்ஸ் இல்லையா, பிரகாசம், அதுலதான் இவங்க போயிட்டு அந்த பிரம்ம ஜோதிர்ல வந்து இருக்கிறது. ஆனா அந்த கானோத கஷாய் விஷ்ணுனுடைய இந்த உலக படைப்புகள் என்று வரும் பொழுது இவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறவி எடுக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சோ படைக்கும் தொழில் வரும்பொழுது எப்ப நாம சுதந்திரமானவர்கள், பகவானுடைய திருரூபம் இருந்தாலும் அந்த வடிவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அதுவும் மாயை என்று எண்ணிக்கொண்டு வெறுமனே ஆற்றல் மட்டும் தான் என்று எண்ணிக்கொண்டு பக்தி கொள்பவர்கள் மீண்டும் வந்து திரும்பி வருகிறார்கள். இதுதான் கன்ஃபர்மேஷன். இந்த ஸ்லோகம் ரொம்ப அழகா டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. நிறைய நம்ம யோசிக்கணும் இதை பத்தி. ஓகே, திங்க் பண்ணணும். மேலும் மாயாவாதிகள் மற்றும் வாதிகளை தவிர எல்லா உயிரினங்களும், இது என்ன ஸ்பெல்லிங்ன்றது நம்ம இங்கிலீஷ்ல பார்த்தா தான் தெரியும். கிருஷ்ண உணர்வில் நேரடி பொருள் முதல்வாதிகள் தான் மாதாஜி அது அப்படி கொடுத்திருக்காங்க. பொருள் முதல்வாதிகள். முதல்வாதி பொருண்மைன்னு உண்டு, தமிழ் வார்த்தை தான் மாதாஜி.
இல்ல பொருண்மையா? பலநோக்கு செயல்கள்ல இருக்கவங்க அந்த மாதிரி. ஓகே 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 ஃபைன். மாயாவாதிகளுக்கு வந்து பலன் கருதும் செயல்கள் கிடையாது. அவங்களுக்கு இந்த இடத்துல ஹேட்ரட்னஸ் இல்லையா? தான் ஆஹா. தான் நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுளுடைய உணர்வுல இருக்கேன் இல்லையா? அதாவது அந்த 78% ரீச் ஆன பிறகு எனக்கும் அந்த சித்திகள் உண்டு இல்லையா? இப்படி நாம அவங்க நினைக்கக்கூடிய அந்த இது உண்டு. ஞானத்திலும் தியானத்திலுமே அவர்கள் மேன்மை பெற்ற ஆஸ்டாரிட்டிஸ்ல தே ஆர் வெரி குட். அந்த அந்த விதத்துல அவங்கள நாம கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனா கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையில வந்து அவங்களுடைய ரூபத்தின் மீது, பகவானுடைய ரூபத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. வெறும் அரூபம் மட்டும்தான் அவங்களுடைய எண்ணம். இப்படி இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் வந்து பலன் கருதும் செயல்கள் சகாம கர்மம், அப்படிப்பட்டவர்கள். தவிர எல்லா உயிரினங்களும் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக பக்தி தொண்டு புரியலாம். இவங்க 2 பேருக்கு கண்டிப்பா வராதுன்றது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பரம புருஷ பகவானிடம் உன்னத அன்பு தொண்டை வளர்ப்பதன் மூலம் விடுதலை பெறலாம். அந்த பக்தி தொண்டு பகவானை இணைக்கும் உறவுகளாகிய தலைவர், நண்பர், 5 விதமான இது இல்லையா? சாந்த, சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய, அதுக்கப்புறம் வந்து தாஷ்ய, இந்த 5 ரசங்கள்ல இருக்கணும். ஸோ பேசிக்கலி நமக்கு இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவானோட நம்ம சம்பந்தம் என்பது எவ்வாறு ஏற்படுத்தி கொள்கிறோம் என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? ரூப வழிபாடு என்பது அவர் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அவருக்கு ரூபமும் உண்டு என்பதை நாம புரிந்து கொள்ளணும். நாம சுதந்திரமானவர்கள் கிடையாது, நாம் எல்லாம் அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ நாம நம்முடைய நித்தியத்தன்மையை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளும் பொழுது நாம எந்த செயலை புரிந்தால் இறைவனிடத்தில் போக முடியும் என்பதையும் திருத்தொண்டு புரியறதுக்கான அந்த பாவத்தை நாம வெளிப்படுத்தணும் இல்லையா? சோ எந்த ரிலேஷன்ஷிப்ல போறது நமக்கு அது கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம். நம்ம சாந்த ரசத்திலையும் செய்யலாம், சாக்கிய ரசத்திலையும் செய்யலாம், வாத்சல்யம், மாதுரியம், அடுத்து டாப் மோஸ்ட் மாதுரியம், தாஷ்யம் இல்லையா? சோ இதுல நம்ம போகும்பொழுதுதான் உன்னதமான பல வகைகளில் இந்த குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நண்பர், அந்த வேறுபாடு கண்டிப்பா இருக்கு இல்லையா? கோபீஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க மாதுரிய ரசம், யசோதம்மா வந்து வாத்சல்ய ரசம் இல்லையா? அதே மாதிரி ஹனுமன் வந்து தாஷ்ய ரசம், சாக்கிய ரசம் அர்ஜுனர் எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதே மாதிரி பசுக்கள், புல்லாங்குழல் எல்லாமே வந்து சாந்த ரசத்துல சொல்லப்படும். இந்த மாதிரி நம்முடைய உறவு முறை வந்து அவரிடத்துல எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் முழுமையான அந்த மோட்சம் என்பது கிடைக்கும். அருவவாதிகளுக்கு அந்த மோட்சம் என்பது கிடையாது இல்லையா? அந்த இடத்துல இருந்தாலும் அவர்கள் இந்த இடத்துல மீண்டும் திரும்பி வர வேண்டியதுதான். ஏன்னா யோகத்தில் அவர்கள் வந்து பக்தி யோகத்தில் வந்து முழுமையடையாதவர்கள். அவர்கள் தியானம் மற்றும் ஞானம் இதுல மட்டும்தான் அவங்க திளைத்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சாயுஜ்ய முக்தி பத்தி தான் அவங்களுடைய இலக்கா இருக்கும். ஆனாலும் மீண்டும் படைக்கும் காலம் வரும்போது அவர்கள் இந்த இடத்துல கார்ணோத கசாய் விஷ்ணுவால வந்து திரும்பி வருகிறார்கள் என்பது இந்த விளக்க உரையிலிருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இது எப்படி திரும்பி வராங்கன்றத வந்து நாம் இப்போ தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா மாதாஜி? எஸ். அதாவது இந்த ரசங்கள் மூலமா பகவானை மட்டும்தான் அந்த மாதிரி செய்ய முடியும். மற்ற தேவர்களை இந்த ரசங்கள் மூலமா ஏதாவது அப்படி வணங்குறவங்க இருக்காங்களா மாதாஜி? இருப்பாங்க மாதாஜி, அந்த மாதிரி இருக்க ரசங்கள் மூலியமா இல்ல. ரசங்கள்னா ஆக்சுவலி தேவர்களை வணங்குறதே நம்ம வந்து ஒரு டிரான்சாக்சன் தான் நம்ம செய்ய. தேவர்கள் மட்டும்தான் பலனுக்காக மட்டும். தேவர்களும் நம்ம கிட்ட வந்து அன்பு பாராட்டணும்னு அவங்க எதிர்பார்க்கறதே இல்ல அவங்களும் எதிர்பார்க்கலாம் அந்த பாவத்தை. பகவான் என்ன பண்றார்? அவர் நம்ம கிட்ட அன்புதான் எதிர்பார்க்கிறார் இல்லையா? ஆனா தேவர்கள் யாரும் ரசத்தோட பகவான்